காரணமாக இருந்தது. பகவான் அனைத்தையும் காப்பவராவார். பகவானின் மேன்மையை ஒத்துக்கொள்பவனையே அவர் முதலில் காப்பாற்றுகிறார். அவர் எப்பொழுதும் உயர்ந்தவராவார். தூய பக்தர் ஒருவர் பகவானுக்கும் தனக்கும் உள்ள வேறுபாட்டை அறிந்திருக்கிறார். எனவே பகவானின் தயவை முழுமையாக நம்பியுள்ள பக்தனுக்கு முதல் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் பகவானின் நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். தானிஷி மேம் வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. சரியா? ஹரே கிருஷ்ணா. ஞாபகம் வச்சுக்கோங்க எங்க முடிச்சிங்கன்னு. அப்புறம் வந்து தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. மேம் மண்டே நான் 4 o'clock எடுக்கிறேன் மேம். பக்தி சாஸ்திரி. ஓகே. Okay, so I'll take at 5 o'clock Monday. Right, ma'am. Thank you so much, ma'am. And sorry, ma'am. Short Bhagavatam, Mallika Mataji, நீங்க எப்ப எடுக்கிறீங்க short Bhagavatam? Okay, she's not there. Okay. இல்ல உங்களுடைய என்னைக்கு வருது ஷெட்யூல் பார்த்துட்டுங்க. உங்களுக்கு இல்லன்னாக்கா நீங்க you can leave it. உங்களுக்கு இருந்தா you tell me, I will make others to do. Okay. Done. Sure. Thank you, ma'am. Hare Krishna. Hare Krishna Mataji. Pranam. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna Mataji. Pranam. Hare Krishna Mataji. Hare Krishna. எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Vanakkam Mataji. Hare Krishna. வாக்கிங் போனா ரொம்ப எனர்ஜியா இருக்கு. நீங்க எல்லாம் கூட உங்களால முடிஞ்ச வாக்கிங் கண்டிப்பா பண்ணணும். நான் போறேன் மத்தாஜி. போயிட்டுதான் இருக்கிற மத்தாஜி. டெய்லியுமே போவோம். கிளாஸ முடிச்சுட்டு அதுதான் வேலை மத்தாஜி. குட். கோயிலுக்கு போகாம இருக்கவே மாட்டோம். குட். அதாவது எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டை விட்டு வெளியே போனதே கிடையாது. எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. அந்த வீடு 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 அதாவது ஃப்ரண்ட் பேக் இததான் சுத்தி இருக்காங்க. ஒரு 60 அடி நீளம் இருக்கு. அந்த 60 அடியை தான் வந்து மாத்தி மாத்தி அவங்க நடந்திருப்பாங்க. ஸோ மேக்சிமம் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வாட்டி நடப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நடக்காம போனதுனால என்னாச்சுனாக்கா அந்த நர்வ்ஸ் எல்லாம் ஏஜ் ஆக ஆக நமக்கு என்ன ஆகுனாக்கா அந்த நர்வ்ஸ் ஃபங்க்ஷனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சின்ன வயசுல இருந்த மாதிரி இருக்காது. ரத்த ஓட்டம் வந்து அப்படியே பிளாக் நாம் காலெல்லாம் வீங்கி இருக்கு. ஓகே. அதனால அதுக்கு ஒரு என்னது இன்னும் ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. ஸோ அந்த மசாஜ் மிஷின் வச்சுக்குவாங்க. அது வேற. ஓகே. ஸோ இதெல்லாம் தேவையே கிடையாது. எனக்கு என்னன்னா இந்த காலையில வாக்கிங் போகிறதுக்கு எனக்கு சம்டைம்ஸ் அவகாசமே இருக்காது. எப்போனா 5:45 கிளாஸ் ஏதாவது இருந்தால் போக முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் இங்கே ஏஜ்டாக இருக்கீங்க. ஸோ முடிந்தவரை நீங்கள் ஆக்டிவாக இருங்க, நடங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் வீட்டில் என்கேஜ் பண்ணுங்க, வீட்டு வேலை செய்யுங்க. ஸோ வயசான பிறகு நாம என்ன செய்யறது போறோம்ப்பா. உங்களுக்கு எவ்வளவு நடக்க முடியுமோ அவ்வளவு மட்டும் நடங்க. வீட்டு வேலை செய்யுமா நடந்தாலும் நடக்காம மட்டும் இருந்துடாதீங்க. ஓகே. நடக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் தான் ப்ராப்ளம். ஓகே. ஏன்னா ஒரு பயமும் ஆயிருது மாதாஜி. டிராபிக்கா இருக்கும்போது கொஞ்சம் இப்பெல்லாம் நாங்க வந்து ஒரு 6-7 வருஷமா டெய்லி கோயிலுக்கு போவோம் மாதாஜி. டிராபிக் இல்லாதப்ப 7:50 மாதாஜி எங்க வீட்டுக்கிட்ட ரொம்ப டிராபிக் ஆகும். அதனால 7:50 நான் நிஜமாவே கிளாஸ்ல இருந்து நான் போய் காமாட்சி நரசிம்மர் இருக்காங்க மாதாஜி, ராமர் லட்சுமர் எல்லாம் இருக்கு, நாராயணன் எல்லாம் அந்த கோயில போய் சாமி கும்பிட்டு மெல்லமா கிராஸ் பண்ணி வந்துரு. ஏன்னா அந்த பயம் கொஞ்சமாவது நம்மளை விட்டு அகலுது மாதாஜி. இல்லைன்னா எங்கேயாவது ஒன்ன பார்த்தா கூட கொஞ்சம் கிராஸ் பண்றதுக்கு அவ்வளவு பயமாயிருது மாதாஜி. அதனால வந்து நடந்து சொல்றேன்னா இந்த பிளட் பம்பிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழ இருந்து இல்லையா எனக்கு தான் இந்த அட்வைஸ் நான் தான் எடுத்துக்கணும். நான் தான் சோம்பேறித்தனமா எனக்கு நினைக்கிறேன் மாதாஜி. நீங்க எங்க அம்மா நான் எப்பவுமே மிஸ் பண்றதே கிடையாது. சித்ரலேகா மாதாஜி சேம் நேச்சர் தான். எங்க என் பொண்ணுங்களும் சொல்றாங்க நடங்கனாக்க நடக்கிறதே இல்ல. பையன் நடக்க சொல்றா மாதாஜி. தனியா நடக்கிறோம் ஆனா அத்தனை நடக்கிறது இல்ல. நடக்கணும். தனியா நடைப்பயிற்சின்னு போகல. கிளாஸ் கேட்டுட்டே நடப்போம் மாதாஜி. முடிகிற வரைக்கும் நடப்பேன். கரெக்ட். குட். நீங்க சம்திங் நீங்க ஃபோக்கஸ் வேற எதுவுமே பண்ணக்கூடாது. சாண்டிங் பண்ணாதீங்க. ஒன் குட் திங் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து
ஸோ எனக்கு வந்து காலையில வந்து முடியாது, ரவுண்ட்ஸ் பண்ண முடியாது. திஸ் இஸ் அன் எக்ஸ்பீரியன்ஸ். சுத்த நாமத்துக்கு நம்ம போக முடியாம இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து அபராதங்கள் தான். ஸோ பாகவதம் கேட்கும் பொழுது சாண்டிங் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ தட் வில், இது உங்களுக்கு மாத்திரம் இல்லை, எனக்கு தான் நான் நிறையவே சொல்லிக்கிறது. ஆனால் எனக்கு காலையில முடியறது இல்லைன்றதுக்காக காலையில பாகவதம் சொல்லும்போது சம்டைம்ஸ் ஒரு 4 ரவுண்டு பண்ணிடுவேன் நான். ஆனால் இதில் ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நான் விட்டுட்டேன் நான். ஏன்னா அந்த 4 ரவுண்டு எப்படின்னா பண்ணிக்கலாம், அங்கே புதுசா அதாவது கேட்டுன்னு தான் இருப்பேன். ஆனால் அப்போ என்ன ஆகும்னாக்கா நாம ஜபங்கள்ல வந்து நமக்கு டீவியேஷன் வரும். ஸோ இந்த 3 o'clock ஜபங்கள் வந்ததுனால ஸோ எனக்கு ரொம்ப திருப்தி. அதுக்காக தான் பகவான் என்னை அப்படி பிடிச்சி அப்படி தள்ளிட்டாரோ இன்னொன்னு நான் நினைக்கிறேன். இது எனக்காகவே ஏற்படுத்தினதான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அதனால ஐ ஷுட் சே தேங்க்ஸ் ஃப்ரம் மை ஹோல் ஹார்ட்டட்லி வடிவகரிசி மாதாஜி, அந்த டீமுக்கு தான் நான் வந்து நன்றிகள் சொல்லணும். ஏன்னா ஸோ காலையில அந்த 3 மணிக்கு கண்டிப்பா நான் எழுந்து நாம ஜபம்லாம் சொல்லவே மாட்டேன். 4 மணிக்கு எழுறதே எனக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எழுவேன். ஆனா இப்பெல்லாம் பகவானுடைய கிருபையால இல்லையா, பக்தர்கள் கூட்டத்தோட இணைஞ்சு சாது சங்கத்தோட இணைஞ்சிருந்தா நம்ம வந்து we can do wonders in the பக்தி. சாது சங்கத்திலிருந்து நம்ம தனித்து இருந்து கண்டிப்பா வந்து நம்ம பக்தி பண்ண முடியாது. அதாவது அது ஃபோக்கஸ்டா பண்ண முடியாது. பக்தி பண்ணுவோம், ஆனா பக்தி பண்றோமேன்ற அந்த மாதிரி நிலையில தான் பண்ணுவோம். ஸோ அப்போ அங்கே முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம மங்களாரத்தி முடிஞ்சு அப்படியே நம்ம டெம்பிள்லேயே உட்காந்து கண்டினியூ பண்ணி அட்லீஸ்ட் முடிச்சிடணும். அந்த 5:45க்குள்ள 5:45க்கு மேலே சாண்டிங் ஏதாவது 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் இருந்தால் கூட அப்படியே வச்சிருது தான் இப்பெல்லாம் நான். ஸோ பரவாயில்ல, அப்புறமா பண்ணிக்கலாம். ஈவன் சாயங்காலத்தில் கூட 2 ரவுண்ட்ஸ் தான் பாக்கி இருக்கும் மாதாஜி. அதான் ஈவினிங் விளக்கு வச்ச உடனே செஞ்சிடலாம், பண்ணிக்கலாம். அது ஒன்றும் தப்பே இல்லை. ஃபாலோ பண்ணுவேன் மாதாஜி. இதனால வந்து அட்லீஸ்ட் நாம அபராதங்கள் வந்து கம்மியா இருக்கும்னு என் மனசுல தோன்றது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்பொழுது என்னன்னாக்கா சுத்த நாமம் வர்றது கிடையாது, பிளஸ் நம்ம ஃபோக்கஸே கிடையாது. இதை நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்போமா இல்லை வந்து. ஆனா எனக்கு இந்த கிளாஸஸ் இருக்கிறதுனால எனக்கு நான் வேற வழி இல்லாம வாவண்ட கேட்டுட்டு தான் பண்ணுவேன். அது தப்புன்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப பரவாயில்ல, பின்னாடி நம்ம வாசிக்கலாம், நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ்டா நம்ம கிளாஸை கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிடுறது. நான் இப்போ 3 மணிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறதுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்றேன் மாதாஜி. இட் இஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் மீ. அந்த நேரத்துல இருந்து ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட ஒரு 40 மங்களாரத்தி பார்த்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட 12 or 10 முடிச்சிடுறோம் மாதாஜி. 10 மினிமம் பண்ணிடுவோம், மினிமம் 10 ரவுண்ட் பண்ணிடுறோம் இல்லையா. அது ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைனாலும் நம்ம செஞ்சுட்டோம், செய்ய முடியுங்கிற ஒரு ஹோப் எனக்கு. அதாவது நாம ஜபங்களை வந்து நம்ம 16 மாலை முடிச்சிடணுமேன்ற அந்த இது கிடையாது. நம்ம பண்ண முடியாம போயிடுச்சுன்னா ஹோல் டே என்ன ஆகுதுனாக்கா ரொம்ப டிஸ்ட்ராக்டட் மைண்டோட தான் நம்ம பண்றோம் இல்லையா. 9 மணிக்கு மேல வந்து நமக்கு இந்த தொல்லை அந்த தொல்லை ஏதோ ஒரு தொல்லை வந்துருந்தா இருக்கு. இவன் நம்ம அதை தொல்லையா நினைக்கலன்னாலும் நாம அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம மனசு அதுலதான் போவோமே வழிய உட்காந்து நாமஜபம் பண்ணலான்ற அந்த மைண்ட் வரவே வராது. அப்ப என்ன ஆகும்னா சாயங்காலம் வரைக்கும் இழுக்கும். சாயங்காலம் வந்த பிறகு ஈவன் மோர் பகலெல்லாம் உழைச்சாச்சு, பிசிக்கலி ரொம்ப டயர்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம மனசை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நிறுத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ தாமசிக் குணம் தான் வந்து நம்ம எப்படி அப்படி ஆஞ்சி ஒரு 10 நிமிஷம் படுத்துக்கலாமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும் இல்லையா. ஸோ அந்த சமயத்துல நம்ம உட்காந்து நாம ஜபங்கள் வந்து பண்ணோம்னா அவ்வளோ எஃபெக்டிவாவே இருக்கா. அதனால காலையில பண்றது தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் வந்து நமக்கு டெய்லி ஒரு தடவை நான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்றேன் மாதாஜி. வடிவகரிசி மாதாஜி. ஏன்னா முன்னாடி 4 மணிக்கு கூட சித்திரலேகா மாதாஜி எல்லாம் ஜாயின் ஆயிட்டாங்க. அது கூட எஃபெக்டிவா பண்ணவே இல்லை நான். அதுக்கப்புறம் நானே போக முடியாம ஆயிடுச்சு. ஆனா இப்போ அதுதான் நாம பண்ணா நடக்காது, ஒரு பக்தர் பண்ணா மட்டும்தான் நாம போய் சேர முடியும். நம்ம கோவில்ல பண்ணும்போது கரெக்டா 5:40 வரைக்கும் அப்படி இப்படிமா இருந்துடுறேன் மாதாஜி. அதுக்கப்புறம் ஆனாலும் ஃபுல்லா ஆறுது இல்ல என்னோட. நீங்கெல்லாம் பண்ணி நீங்க எல்லாரும் வாக்கிங் போங்க. அப்ப சித்திரலேகா மாதாஜி நீங்க வாக்கிங் போங்க கண்டிப்பா. Thank you மாதாஜி, I will do it. I am going to Nagpur. I am going to be in Nagpur. மாதாஜி பைய வாக்கிங் ஸ்டிக்கே I will be alone and I will do all the things. வச்சிட்டு நடமா அப்படிட்டு. கண்டிப்பா நீங்க இல்லனா இந்த blood pumping பாத்தீங்கன்னாக்கா நம்ம blood circulation வந்து உடம்பு ஃபுல்லா போயிட்டு வரணும் இல்லையா. போனா கால் நரம்புல எல்லாம் ஒரு கருப்பு மாதிரி வந்துருது. அது ஏன்னா blood circulation கிடையாதுன்னு அர்த்தம். ஆமா மாதாஜி, எனக்கு 2 பாதமே கருப்பா தான் இருக்கு மாதாஜி. blood circulation கம்மி ஆகுது. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்,
முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு 1/2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்னா நீங்க வாக் பண்ணணும். வீட்டை சுத்தியே ஒரு 4 ரவுண்டு கூட சுத்துங்க. காம்பவுண்ட் இருந்தா அதையே நீங்க சுத்துங்க. நீங்க ரோட்ல போய் வாக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே, எங்களுக்கெல்லாம் நல்ல வாக்கிங் இடம் இருக்கு மாதாஜி. ராத்திரி 11 மணிக்கெல்லாம் எல்லாரும் வாக்கிங் போறாங்க. ஆனா நமக்கு தான் இறங்குறதுக்கு இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க அம்மாவும் சேர்ந்தான். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. சோ எனக்கு என்ன சொல்ல தோணுச்சு, நீங்க எல்லாரும் வாக்கிங் பண்ணுங்க. மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ஓம் நமோ பகவதே ராதவாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லப கிரிவரதாரி. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன ஜன ரஞ்சன. யசோதனந்தன பிரஜன ரஞ்சன. யசோதனந்தன ரஞ்சன. யமுன நீராவனச்சாரி. யமுன தீராவனச்சாரி. யமுன தீராவனச்சாரி. யமுன தீராவனச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ பிஹாரி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அனுஷியா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நமக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே நமஸ்காரம். கிருஷ்ணா நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 12 நடத்தணும் மாதாஜி. கரெக்ட் கரெக்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் பகவதே நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ ஓம் நமோ பகவதே பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நாராயணம் நமஸ்கிருத்ய நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரம் நரம் செய்வ செய்வ நரோத்தமம் நரோத்தமம். தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் தேவி சரஸ்வதிம் சரஸ்வதி வியாசம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத் ததோ ततो முதிரையே. நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத பாகவத சேவையா. பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய பகவத்ய உத்தம ஸ்லோகே ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. பக்திர் பக்திம் பவதீம் நைதிகீம். ரீடிங் ஃப்ரம் பாகவதம். இப்போ நீங்க ஐ திங்க் நேற்று யாரெல்லாம் படிக்கணும்னு கை உயர்த்திருந்தீங்களோ நானும் மாதாஜி. ஓகே. ஸோ நீங்கள் பை டிஃபால்ட் நீங்கள் டெய்லி வாசிப்பீங்க. ஸோ அதாவது எப்பயாவது வாசிக்கிறவங்களுமே நான் பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓகே. ஸோ இன்னைக்கு படிக்கலாம். நோ டோன்ட் வரி, பட் வெயிட் பண்ணுங்க. ரகுகணை தத்தபசா நயாதி நாசே ஜயா நிர்வபனாத் கிருஹாத்வா நா சந்தசா நைவ ஜலாக்னிசூரைர் வினா மகத் பாதரஜோ அபிஷேகம். எஸ், வனமாலினி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 12. ரகு கணை தபசான யாதி நாச்சேத்யயா நிர்வபனாத் கிரஹாத்வா நாச்சந்தசா நைவ ஜலாக்னி சூர்யை வினா மகத் பாத ரஜோபிஷேகம். ரகு ரகு ரகுகண, ஓ மன்னன் ரகுகணனே, ரகுகணனே, ஏதத் இந்த ஞானம், தபசா கடுமையான தவம் மற்றும் விரதங்களினால், ந யாதி வெளிப்படுத்தப்படுவதில்லை, ந இல்லை, ச மேலும், இஜ்யயா திருமூர்த்தத்தினை மிக விமர்சையாக வணங்குவதினால், நிர்வபனாத் அல்லது உலக கடமைகளை அனைத்தையும் நிறைவேற்றி, சந்நியா சத்தினை மேற்கொள்ளல், வா அல்லது நா இல்லை, சந்தசா பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தல் அல்லது வேத இலக்கியங்களை கற்றல், நா ஏவ இல்லை, ஜவ அக்னி சூரியை தண்ணீர் நெருப்பு சுட்டெரிக்கும் சூரிய வெயில் போன்றவற்றில் தன்னை வைத்துக் கொள்வதின் மூலம் மேற்கொள்ளப்படும் கடுமையான தவங்களினால், வினா இன்றி, மகத் சிறந்த பக்தர்களின், பாத ரஜ தாமரை திருவடிகளின் தூசு அபிஷேகம் உடல் முழுவதும் பூசிக்கொள்ளுதல். மொழிபெயர்ப்பு. அன்பார்ந்த மன்னர் ரகுகணனே, ஒருவர் தனது உடல் முழுவதும் ஒரு சிறந்த பக்தனின் தாமரை திருவடியில் உள்ள தூசியினை பூசிக்கொள்ளும் சந்தர்ப்பம் பெறாது முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள முடியாது. பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதனாலோ இல்லற வாழ்க்கையில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதினாலோ வானப்பிரஸ்த வாழ்க்கைக்காக வீட்டை துறந்து செல்வதினாலோ துறவறம் மேற்கொள்வதினாலோ கடுமையான குளிர் நீரில் மூழ்கி இருத்தல், கோடை வெம்மையில் நெருப்பின் மத்தியில் இருத்தல் போன்ற கடுமையான தவங்களை மேற்கொள்வதினாலோ ஒருவனால் முழு மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ள முடியாது. முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்கு பிற செயல்முறைகள் உள்ளன. ஆயினும் ஒரு சிறந்த பக்தனின் கருணையை பெற்றவனுக்கே முழு மெய்ப்பொருள் வெளிப்படுகின்றது. பொருளுரை. ஒரு தூய பக்தன் உன்னத ஆனந்தத்தின் உண்மை ஞானத்தின் அனைவருக்கும் அளிக்கலாம். வேதஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தவ். வேத நெறிகளை பின்பற்றுவதினால் மட்டும் ஆன்மீக வாழ்க்கையின் நிறைவினை ஒருவனால் அடைந்துவிட முடியாது. ஒருவன் ஒரு தூய பக்தனை அணுக வேண்டும். அந்யாபிலாஷ சிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம்
இது போன்ற தூய பக்தனின் கருணையினால் முழு பொருளான கிருஷ்ணரையும் அவருடன் நமக்குள்ள உறவினையும் ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். ஓர் லோகாயத மனிதன் சில சமயங்களில் புண்ணிய செயல்களை செய்து வீட்டிலேயே இருந்து கொள்வதன் மூலம் முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறான். அது இஸ்லோகத்தில் மறுக்கப்படுகிறது. பிரம்மச்சரிய ஒழுங்குமுறை விதிகளை முறையாக பின்பற்றினாலும் கூட முழு மெய்ப்பொருளை அறிய முடியாது. ஒருவன் தூய பக்தனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதுவே முழு மெய்ப்பொருளை தோல்வியின்றி அறிந்து கொள்வதற்கு உதவுவதாகும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்ப மாதாஜி. யத்ரோத்மஸ்லோக குணானுவாதः பிரஸ்தூயதே க்ரமாய கதா விகாதः நிவேஷ்யமானோ அனுதினம் முழுகே அஷாத் மதிம் சதீம் யச்சதி வாசுதேவ. எஸ் வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी. थैंक यू माताजी. यत्रोत्मश्लोक गुणानुवातः प्रस्तूयते क्राम्य कदा विघातः निषेव्यमानो अनुदिनं मुलुकेशार् मतिं सदिं यच्छति वासुदेव. यत्र அந்த இடத்தில் மேன்மையான பக்தர்கள் இருக்கும் இடம், உத்தம ஸ்லோக குண அனுவாத முழு முதற் கடவுளின் லீலைகளையும் பெருமைகளையும் பற்றிய கலந்துரையாடல். ஹரே கிருஷ்ணா. பிரசுதூயதே வைக்கப்படுகின்றது. கிராமிய கத விகா. ஹரே கிருஷ்ணா. விகா உலக விஷயங்களை பற்றி அங்கு பேசுவதற்கு சந்தர்ப்பம் இல்லாத காரணத்தினால் நிசேவியமான மிகவும் கவனமாக கேட்கப்பட்டு அனுதினமும் முலிகேஷா பௌதிக சிக்கலில் இருந்து வெளிவர தீவிரமாக இருப்பவர்களின் மதிம் தியானம் சதிம் தூய்மையும் எளிமையும் யச்சதி மாறுகிறது. வாசுதேவி பகவான் வாசுதேவரின் தாமரை திருவடிகளுக்கு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இங்கே குறிப்பிடப்படும் தூய பக்தன் யாவர்? தூய பக்தர்கள் கூட்டத்தில் உலக விஷயங்களான அரசியல், சமூகவியல் பற்றிய கலந்துரையாடல் பற்றிய கேள்விக்கே இடமில்லை. தூய பக்தர்களின் கூட்டத்தில் முழுமுதற் கடவுளின் குணங்கள், வடிவங்கள், லீலைகள் பற்றிய கலந்துரையாடல் மட்டுமே இடம்பெறும். அவரே முழு கவனத்துடன் போற்றி வளர்க்கப்படுகிறார். தூய பக்தர்களின் கூட்டத்தில் இவற்றை மரியாதையுடன் தொடர்ந்து கேட்பதினால் முழு மெய்ப்பொருளுடன் இணைய வேண்டும் என்று விரும்புபவன் கூட அந்த எண்ணத்தை கைவிட்டு படிப்படியாக வாசுதேவரின் தொண்டில் பற்றுடையவன் ஆகின்றார். பொருளுரை. தூய பக்தர்களின் அடையாளம் என்னவென்று இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. தூய பக்தன் உலகியல் விஷயங்களில் ஆர்வமுடையவனாக இருப்பது இல்லை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது பக்தர்கள் உலக விஷயங்கள் பற்றி பேசக்கூடாது என்று கடுமையான தடை விதித்திருந்தார். கிராமிய வார்த்தான கஹிபே, உலக பொருள் பற்றிய செய்திகளை தேவையின்றி பேசக்கூடாது. இவ்வாறு பேசி ஒருவன் தனது காலத்தை வீணாக்க கூடாது. ஒரு பக்தனின் வாழ்வில் இது முக்கியமானதாகும். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதை விட ஒரு பக்தனிடம் வேறு ஆசை இருத்தல் கூடாது. கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களை ஒரு நாளில் 24 மணி நேரமும் பகவானின் பெருமைகளில் ஈடுபட்டு சேவை செய்யவே துவங்கப்பட்டதாகும். இம்மையத்தில் மாணவர்கள் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதில் அதிகாலை 5 முதல் இரவு 10 மணி வரை ஈடுபடுகின்றனர். தேவையற்ற அரசியல், சமூகவியல், நடப்பு செய்திகள் பேசுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருப்பது இல்லை. இவையெல்லாம் தத்தமது பாதையில் செல்வன. ஒரு பக்தனின் முழு கவனம் கிருஷ்ணருக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் தொண்டு செய்வதில் மட்டுமே இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேமா மாதாஜி. அடுத்து. அகம் புரா பரதோ நாமராஜ விமுக்த திருஷ்ட ஸ்ருத சங்க பந்தஹ ஆராதனம் பகவத தமானோ மிருகோ அபவம் மிருக சங்காத் ததார்த்தஹ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி என்னமோ சத்தம் வருது மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி.
பிரேமா மாதாஜி வாசிங். பிரேமா மாதாஜி. அகம் புரா ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரம் ஹரம் புரா பரதோ நாம ராஜா விமுக்த திருஷ்டா ஸ்மிருத சங்க பந்தக ஆராதனம் பகவதோ தமானோ மிருகோ பயம் பவம் மிருக சங்காத்தகார்த்தக. அகம் நான் புரா மன்னர் எனது முந்தைய பிறவியில் பரதநாம ராஜா மகாராஜா பரதன் என்னும் பெயருடைய மன்னர் விமுக்த இருந்து விடுதலை பெற்று திருஷ்ட ஸ்ரித நேரடி தொடர்பின் மூலம் தனிப்பட்ட அனுபவத்தினால் அல்லது வேதங்களிலிருந்து பெற்ற ஞானத்தினால் சங்க பந்த தொடர்பினால் அடிமையாகி ஆராதனம் வழிபடுதல் பகவத முழுமுதற் கடவுளான வாசுதேவரை தமான எப்போதும் செய்து மிருக அனுபவம் நான் ஒருவன் ஆனேன். மிருக சங்காத் ஒரு மானுடன் தான் கொண்ட நெருங்கிய தொடர்பினால் ஹத அர்த்த பக்தி தொண்டு செய்வதற்கான ஒழுங்குமுறை விதிகளை புறக்கணித்தல். முழுப்பெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். இந்த முற்பிறவியில் நான் பரத மன்னர் என்று அறியப்பட்டிருந்தேன். உலகப்பற்றிலிருந்து அனுபவ ரீதியாக முற்றிலும் விடுபட்டு மனநிறைவோடு இருந்தேன். வேதங்களை பற்றிய எனது அறிவும் இதற்கு துணை நின்றது. மனநிறைவினை வேதங்களிலிருந்து நான் புரிந்து கொண்ட நேர்முக மறைமுக அனுபவங்களினால் பௌதீக செயல்களிலிருந்து முற்றிலும் பற்றறுத்த நிலையினை எய்தியிருந்தேன். நான் பகவானின் தொண்டில் முழுவதும் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் துரதிர்ஷ்டம் காரணமாக நான் ஒரு சிறிய மான் குட்டியிடம் மிகுந்த பாசமுடையவனாகி விட்டேன். ஆனால் எனது ஆன்மீக கடமைகளை நான் புறக்கணித்தேன். மான் மீது நான் வைத்திருந்த மிகுந்த பாசத்தின் காரணமாக எனது அடுத்த பிறவியில் நான் ஒரு மானின் உடலை நான் ஏற்க வேண்டியதாகி விட்டது. பொருளுரை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும் சம்பவம் மிகவும் முக்கியமானதாகும். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் வினா மகத் பாத ரஜோபிஷேகம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒருவன் தூய பக்தனின் திருவடி தாமரை உள்ள தூசியினை தனது தலையில் பூசிக்கொள்ளாமல் நிறைவு பெற முடியாது. ஒருவன் எப்போதும் தனது ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றி கொண்டிருந்தான் என்பவரால் அவன் கீழே விழுவது பற்றிய கேள்விக்கு இடமில்லை. விரைவிலேயே தனது குருவை மிஞ்சிவிட வேண்டும். அதன் மூலம் அவரது இடத்தை பிடித்துவிட வேண்டும் என்று பேராசைப்படும் மூட சீடன் உடனே கீழே விழுவான். எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ்யா பிரசாதான் குதோபி எஸ்ய பிரசாதோ எஸ்ய பிரசாதான் நகதி குதோபி. தனது ஆன்மீக குருவை சாதாரண மனிதன் என்று ஒரு சீடன் கருதினால் அவன் நிச்சயமாக மேலும் முன்னேறுவதற்கான தனது வாய்ப்பினை இழக்கிறான். பக்தி தொண்டின் மிக கடுமையான வாழ்க்கையில் இருந்த போதிலும் பரத மகாராஜா ஒரு மான் மீது அதிக பற்றுடையவரான பொழுது ஒரு ஆன்மீக குருவை அவர் கலந்தாலோசிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து அவர் மலை மீது மான் மீது அதீத பற்றுடையவராகி ஆன்மீக நியமங்களை மறந்ததனால் கீழே விழுந்தார். ரெண்டே ஸ்லோகம் தான் இருக்கு, முடிக்கலாம். ஓகே, சின்னதுதான். எஸ், பத்மா மாதாஜி வாசிங்க, அடுத்து துர்கா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சாமாம் ஸ்மிருதி மிருகதே தேஹே விவீர கிருஷ்ணார்ச்சன பிரபாவனோ ஜஹாதி அதோ அகம் ஜனசங்காத் அசங்கோ விஷங்கமானோ அவிவ்ருத சராமி. எஸ், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகா 15. சாமாம் ஸ்மிருதி மிருக தேஹே அபிவீர
कृष्णार्चन प्रभवानो जगादि अदो अहम जनसंगात संगो விசங்கமானோ அவிவிருத்தராமி. சா அது மாம் எனது ஸ்மிருதி எனது முற்பிறப்பு நிகழ்ச்சிகளின் நினைவு. மிருக தேகே ஒரு மானின் உடலில். அபி இருந்த போதிலும். வீர ஓ சிறந்த வீரனே. கிருஷ்ண அர்ச்சன பிரபாவ கிருஷ்ணருக்கு செய்த நேர்மையான தொண்டினால் தோன்றுகிறது. நோ ஜாகதி துறக்கவில்லை. அதோ ஆகையினால் அகம் நான் ஜனசங்காத் சாதாரண மனிதர்களின் தொடர்பிலிருந்து. அசங்க முற்றிலும். விசங்கமான அஞ்சி அவிவிருத்த பிறரால் கவனிக்கப்படாது. ச ராமி நான் இங்கும் அங்கும் அலைகிறேன். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. எனது அன்பிற்குரிய வீர மன்னனே, பகவானுக்கு நான் முன்பு செய்த சீரிய தொண்டினால் ஒரு மானின் உடலில் இருந்த போதிலும் எனது கடந்த கால வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் என்னால் நினைவு கூற முடிந்தது. கடந்து போன வீழ்ச்சியை பற்றி நான் நன்கறிந்த காரணத்தினால் நான் எப்போதும் என்னை சாதாரண மனிதர்களின் தொடர்பிலிருந்து தனித்தே வைத்திருந்தேன். அவர்களது சீர்குலைந்த உலக தொடர்பிற்கு அஞ்சி நான் பிறர் கவனிக்காத வண்ணம் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றேன். பொருளுரை. பகவத்கீதை சொல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய 2.40 என்று கூறுகிறது. மனித வாழ்விலிருந்து மிருக வாழ்விற்கு செல்வது நிச்சயம் பெரிய வீழ்ச்சியாயினும் ஆயினும் பரத மன்னர் போன்ற சிறந்த பக்தர்கள் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டானது ஒரு நாளும் வீணாக போவது இல்லை. கீதை 8.6 எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜதி அந்தே கலேவரம் என்று கூறுகிறது. மரண வேளையில் இயற்கை விதியினால் மனம் ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றிய நினைவிலேயே ஆழ்ந்திருக்கும். இது ஒருவனை மிருக வாழ்க்கைக்கு இட்டு செல்லலாம். என்றாலும் ஒரு பக்தனுக்கு இதனால் ஒன்றும் இழப்பு இல்லை. பரத மகாராஜா ஒரு மானின் உடலை பெற்றிருந்த போதிலும் அவர் தனது நிலையினை மறந்துவிடவில்லை. இதனால் அவர் மானின் உடலில் இருந்து கொண்டு தனது வீழ்ச்சிக்கான காரணத்தை மிகுந்த கவனத்துடன் நினைவில் கொண்டார். இதன் விளைவாக அவருக்கு ஒரு தூய அந்தணர் குடும்பத்தில் பிறக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. எனவே அவர் பகவானுக்கு செய்த தொண்டு வீணாகவில்லை. ஹரே கிருஷ்ண. சூப்பர் சூப்பர் மாதாஜி. எஸ். தஸ்மான் நரோ அசுசங்க சாசுசங்க ஜாத ஞான சினே நஹைவ விக்ருக்ன மோஹஹ ஹரிம் தத் இஹா ஆதான சுத்ராப்யம் வப்த சம்ருதி யாதி அதிபாரம் அத்வனஹ. எஸ் துர்கா மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. तस्मान्नरो सुसंग जात ज्ञानासिने वै हैव विवृग्नमोहः हरिं तत् इहा आतन श्रुताप्यं वक्तस्मृत्याति அதிபாரமத்வனஹ. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் இக்காரணத்திற்காக நர ஒவ்வொரு மனிதனும் அசங்க உலகியல் மக்களிடம் உள்ள தொடர்பினை அறுத்து சுசங்க பக்தர்களின் தொடர்பினால் ஜாத்த உருவான ஞான அசினா ஞானவாளினால் இஹ இப்பௌதிக உலகில் ஏவ கூட விருக்ன மோக அவனது மோகம் முற்றிலும் துண்டாக்கப்படும். ஹரின் முழு முதற் கடவுள் தத் ஈஹா அவரது செயல்களின் கதன ஸ்தாப்யாம் கேட்டல் நினைத்தல் என்னும் இரு முறைகளினால் பக்த ஸ்மிருதி இழந்த உணர்வு மீண்டும் பெறப்படுகிறது. யாதி எய்துகிறான். அதிபாரம் இறுதி லட்சியத்தை. அத்வன வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையும் பாதையின்.
மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். மேன்மை மிக்க சிறந்த பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் அனைவரும் ஞானத்தின் நிறைவினை எய்தலாம். அந்த ஞான வாளினால் உலகத் தொடர்பின் மீதான மோகத்தினை துண்டு துண்டாக வெட்டி சாய்க்கலாம். பக்தர்களின் தொடர்பின் மூலம் கேட்டல், நினைத்தல், ஸ்ரவணம், கீர்த்தனம் என்பவற்றினால் பகவானின் தொண்டில் ஒருவன் ஈடுபடலாம். இவ்வாறு ஒருவன் செயலாற்றிருக்கும் தனது கிருஷ்ண உணர்வினை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளலாம். மேலும் கிருஷ்ண உணர்வினை வளர்ப்பதில் ஈடுபாடு கொள்வதின் மூலம் இல்வாழ்க்கையிலேயே வீடு பெறு பெற்று முழுமுதற் கடவுளையும் அடையலாம். பொருளுரை. உலக பிணிப்பிலிருந்து விடுதலை பெற வேண்டுமாயின் மக்கட் தொடர்பினை ஒருவன் கைவிட்டு பக்தர்களின் தொடர்பினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது பற்றிய எதிர் முக வழிமுறைகள் இங்கே கூறப்பட்டுள்ளன. பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் தன்னுள் உறங்கிக் கொண்டிருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்த்து கொள்ளலாம். இக்கிருஷ்ண பக்தி இயக்கம் இச்சந்தர்ப்பத்தினை அனைவருக்கும் அளிக்கிறது. கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற தீவிரமாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் புகலிடம் அளிக்கின்றோம். நாங்கள் அவர்களுக்கு தங்கும் இடம், உணவு முதலியவற்றை அளிப்பதினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வினை அமைதியாக வளர்த்து அதன் வழி இப்பிறவிலேயே வீடு பெற பெற்று முழுமுதற் கடவுளினை அடைய கூடியவர்களாகின்றனர். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 12வது அத்தியாயமான மகாராஜா ரகுகணனுக்கும் மானுட பரதருக்கும் இடையே நடந்த கலந்துரையாடல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. मूगं करोति वाचालं भंगुं लंघायते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानंद माधवं. श्री कृष्ण चैतन्य ईश्वरम्. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. रघुगणैर्दत्तपसा नायादि नासे जया निर्वनात् गृहात्वा नच्छन्दसा नैव जलाग्नि सूर्यैर् विना महत्पादरजो அபிஷேகம். ஸோ இப்போ ரகுகணன் பார்த்து மன்னர் ரகுகணனை பார்த்து இப்போ தன்னுடைய வாழ்க்கையினுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி அவர் என்ன முந்தைய வாழ்க்கையில் அனுபவத்தை பெற்றார் என்பதை ஜடபாரதர் இந்த இடத்துல சொல்ல போறார். அன்பார்ந்த மன்னர் ரகுகணனே, ஒருவன் தனது உடல் முழுவதும் ஒரு சிறந்த பக்தனின் தாமரை திருவடிகளில் உள்ள தூசியினை பூசிக்கொள்ளும் சந்தர்ப்பம் பெறாது முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது குருவனுடைய திருவடி, அவருடைய தாமரை திருவடியில் இருக்கக்கூடிய தூசியை நாம, அதாவது பிசிக்கலா கூட சில பேர் வச்சுக்குவாங்க. ஆனா உண்மையிலே இது எதை குறிக்கின்றது என்றால், அவர் என்ன நமக்கு வழி நடத்துகிறாரோ அதை அதாவது அவர் காலாலிட்டதை நம்ம சிறமேற்கொண்டு செயல்படுறது. இப்ப நம்ம குரு மகாராஜ் என்ன பண்ணிட்டு இருக்கார்? அவருக்கு இல்லாத எலிமெண்ட்ஸே கிடையாது இல்லையா? ஸோ நிறைய உபாதைகள், உடல் உபாதைகள் உண்டு அவருக்கு. ஆனாலும் அவர் இந்த உபாதைகள்ல கூட எதையுமே அவர் மிஸ் பண்றது இல்லை இல்லையா? ஸோ குரு மகாராஜ் அவருடைய குரு என்ன சொல்லிட்டு போனாரோ அதையெல்லாம் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற அந்த இதுல ஈடுபட்டு இருக்கார். அதுதான் குரு மகாராஜ் அவருடைய குருனுடைய தாமரை திருவடிகள்ல கிடைக்கக்கூடிய தூசியை பூசிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அதுதான். ஸோ நம்ம குரு என்ன சொல்லியிருக்காரோ அதை நாம செய்தாலே அவருடைய திருவடியில் இருக்கக்கூடிய தாமரை திருவடி தூசி நமக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றோம் என்று பொருள்.
ஓகே. ஸோ நிஜமா கூட சில பேர் எடுத்து வச்சுப்பாங்க, அது வேற. அதுவுமே செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா அதை வந்து யாரும் என்கரேஜ் பண்றது கிடையாது இல்லைங்களா? ஏன்னா அப்புறமா குரு வந்து எங்கேயுமே ஃப்ரீயா நடக்க கூட முடியாது இல்லையா? நம்ம குரு மகாராஜ்க்கு எத்தனை மோர் தென் 75,000 டிசைபிள்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால இட்ஸ் நாட் பாசிபிள் இல்லையா? நம்மளால நேரடியாக கூட குரு மகாராஜை வந்து கனெக்ட் பண்ண முடியல இல்லையா? ஆனா மனதளவில் நாம் நினைச்சுட்டா பகவான் அதாவது அந்த மார்க்கத்தையுமே நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நம்முடைய சமர்ப்பணத்தை குரு மகாராஜுக்கு வந்து சமர்ப்பித்து நாம பக்தி கொண்டாலே குரு மகாராஜ் நமக்கு அருள் பாலிப்பார். ஸோ நமக்கு பிசிக்கலா நமக்கு பார்க்க முடியலனாலும் ஆல்வேஸ் ஹி இஸ் கனெக்டட். ஓகே. நமக்கு தான் அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் வந்து கிடையாது. பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதினாலோ இல்லற வாழ்க்கையின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதினாலோ வானப்பிரஸ்த வாழ்க்கைக்காக வீட்டை திறந்து செல்வதினாலோ துறவரம் மேற்கொள்வதினாலோ கடுமையான குளிர் இதெல்லாமே ஆஸ்டரிட்டிஸ். ஓகே. இதற்கான மகத்துவம் உண்டு இல்லையா? பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதுனால மகத்துவம் கண்டிப்பா உண்டு. மனசு வந்து பக்குவம் அடையும் இல்லையா? புலன்கள் பக்குவம் அடையும். ஸோ அதனால பக்தி தொண்டுல நாம பக்குவமா செயல்படலாம். இல்லற வாழ்க்கையில் ஒழுங்குமுறை விதிகளை அதாவது நம்ம அந்த 4 ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்றது இல்லையா? அதுவுமே வந்து ஒருத்தருக்கு வந்து நன்மையை பயக்க வல்லது. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் பக்தி ரிலேட்டட், ஈவன் பௌதிக செயல்களும் வந்து பக்குவம் அடையும். பௌதிக செயல்கள் பக்குவமாக எதையுமே நம்ம இப்படி பக்குவமா செய்யணுன்ற ஆலோசனை வச்சுக்க வேண்டாம். அப்படின்னா அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பிளான்கள் போட்டு டைம் தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ பகவான் மேல பாரத்தை போட்டு இதை பக்குவமா நடத்துறதுக்கான மார்க்கத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம அந்த செயல்ல செயல்படும் போது ஆட்டோமேட்டிக்கலி அதை பக்குவமா எடுத்துட்டு போறதுக்கான மார்க்கத்தை வந்து பகவான் நம்மளோட பர்ஃபெக்ட் பிளானர், பர்ஃபெக்ட் எக்ஸிக்யூட்டர். நம்ம வெறும் பிளான் தான் பண்ணுவோம், அவர் எக்ஸிக்யூட் பண்ணுவார். அதனால நம்பிக்கையை அவர் மேல வைக்கணும் நம்ம. ஓகே. நம்மீதே நம்ம நம்பிக்கை வச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா அந்த வேலை நடக்காது. இறைவன் தாள் நாம் என்றைக்கு பணிகின்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி எல்லாமே வந்து இறைவன் வந்து வழி நடத்தி கொடுப்பார். நாம வெறும் முயற்சி மட்டும் செய்தா போதும். ஓகே. ஸோ வானப்பிரஸ்த வாழ்க்கைக்காக வீட்டை திறந்து செல்வதினாலோ இல்லையா? அந்த கால இப்போ கலியுகத்துக்கு அது ரெக்கமெண்டட் கிடையாது. முந்தைய யுகங்கள்ல வந்து ரெக்கமெண்டட். மேலும் சன்னியாசி ஆவதினாலோ, சன்னியாசி ஆகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லையா? இட் இஸ் அ வெரி டஃப் லைஃப் ஆக்சுவலி இல்லையா? எவ்ரி மொமெண்ட் நாம வந்து கிருஷ்ணரையே, ஆனா உண்மையிலேயே எல்லாருமே அதாவது இறைவனை நம்பி மட்டும்தான் நம்ம வாழ்றோம். கிருஷ்ணரை நம்பி மட்டும்தான் நம்ம வாழ்றோம் இல்லையா? ஆனா அதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க, புரியாதவங்க வந்து தான் எல்லாத்தையுமே செய்யறேன்றதையுமே வந்து பிரகடனப்படுத்திக்குவாங்க. உண்மையிலே இறைவனுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் நமக்கு எல்லா செயல்களுமே வந்து பக்குவமா நடைபெறும். இல்லை என்றால் அந்த செயல்கள் நாம எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக நிகழாது. அதனால துறவரம் மேற்கொள்வதனாலோ கடுமையான குளிர் நீரில் மூழ்கி இருத்தல் இல்லையா? எப்படி பிரச்சேதர்கள் வந்து அந்த குளத்துல வந்து மூழ்கி இருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி 10,000 ஆண்டுகள். ஸோ அந்த ஒரு நிலை இருந்தாலோ கோடை வெம்மையில் நெருப்பின் மத்தியில் இருத்தல் போன்ற, அதாவது வெயில் காலத்துல நெருப்பு கிட்ட போனாலே அதாவது ஒரு 2 மணி நேரம் சமையல் பண்ணி முடிச்சு எப்படாப்பா எடுத்து வச்சுட்டு வந்துடலான்னு தோணும் இல்லையா? அந்த அளவுக்கு நமக்கு வேர்க்கும். ஸோ அந்த அத்தனை கடுமை இருந்தாலும் இல்லையா? கடுமையான தவங்களை மேற்கொள்வதனாலோ ஒருவனால் முழு மெய்ப்பொருளை வெறுமனே இதெல்லாம் செய்தா கண்டிப்பா பகவானை சேவிக்க முடியும். அப்ப எப்படி செய்தா நம்மளால பகவானை சேவிக்க முடியும்? நமக்கு வழிநடத்துபவருடைய வார்த்தைகளை கேட்டு நம்ம செயல்படணும். அதுல எந்த ஒரு டீவியேஷனுமே, அதாவது குரு மகாராஜ் சொல்லியிருக்காருன்னா அதை அப்படியே எடுத்துட்டு போவோம். அதுல வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியான பாதையை எடுத்துட்டு போயிட்டு நம்ம அந்த செயலை செய்யக்கூடாது. அப்ப அது பக்குவமே ஏற்படாது. முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்கு பிற செயல்முறைகளும் உள்ளன இல்லையா? பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழிகளும் உண்டு. ஆயினும் ஒரு சிறந்த பக்தரின் கருணை பெற்றவனுக்கே முழு மெய்ப்பொருள், அதாவது நாம கெட்டிங் த மர்சி ஆஃப் த சீனியர் டிவோட்டி இல்லையா? அல்லது குரு. ஸோ அப்படி இருந்தா மட்டும்தான் பகவானுடைய அருளுமே நமக்கு வந்து கிடைக்கிறது. ஸோ இங்க அருள் கிடைச்சா அங்க கண்டிப்பா கிடைச்சோம். அதனால நம்ம வந்து குரு இருந்தால் நாம குருவின் மூலியமாக அவர் என்ன சொல்றாரோ அதை எடுத்து நடத்தி நம்ம செய்யணும். ஒரு தூய பக்தன் உன்னத ஆனந்தத்தின் உண்மையான ஞானத்தை அனைவருக்குமே அளிக்கலாம் இல்லையா? ஒரு பியோர் டியோட்டினாலதான் வந்து மேன்மையான, அதாவது உயர்வான ஆனந்தம் அப்படின்னா அந்த ஹையர் லெவல், அதாவது ஹையர் கான்சியஸ்னஸ் ரிலேட்டடா இருக்கிறது இல்லையா? ஸோ லோயர் கான்சியஸ்னஸ், ஹையர் கான்சியஸ்னஸ், அதாவது மெட்டீரியல் கான்சியஸ்னஸ், ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் இல்லையா? அதாவது ஆன்மீக உணர்வு கொண்டு உன்னத ஆனந்தம் என்பது என்னன்னா ஆன்மீக உணர்வினால் ஏற்படக்கூடிய ஆனந்தம். அதுதான் உண்மையான ஞானம். ஓகே. அப்படிப்பட்ட உண்மையான ஞானத்தை வந்து அளிக்க வல்லவர் யார் என்றால் குரு மட்டும்தான்.
வேதேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தம் இல்லையா? கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி இல்லையா? சோ வேத நெறிகளை பின்பற்றுவதனால் மட்டுமே ஆன்மீக வாழ்க்கையின் நிறைவினை ஒருவனால் அடைந்து முடியாது. ஓரளவுக்கு பக்குவம் அடையலாம். ஆனா யோகத்தில் அவர்கள் முழுமை அடைய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் இந்த இடத்துல பிறக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு க்ஷணம் அசோசியேஷன் கூட இல்லையா? ஒருவன் தூய பக்தனை அணுக வேண்டும். அந்யாபிலாஷித்த சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம். இது போன்ற தூய பக்தனின் கருணையினால் முழு மெய்ப்பொருளான கிருஷ்ணரை அவருடன் நமக்குள்ள உறவினை ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். ஒரு லோகாயுத மனிதன் சில சமயங்களில் புண்ணிய செயல்களை செய்து வீட்டிலே இருந்து கொள்வதன் மூலம் முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறான் இல்லையா? அதுதான் மெட்டீரியல் பர்சன். அதாவது சில சமயங்களில் புண்ணிய செயல்கள் செய்து இல்லையா, அதாவது ஏதோ யக்னங்கள் தானங்கள் தவம் இது ஏதோ ஒண்ணு செய்யறதுனால அவரால் பகவானை புரிந்து கொள்ள முடியும்னு நினைக்கிறான். ஆனா இஸ்லோகத்தில் மறுக்கப்பட்டிருக்கு. டைரக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் த லார்ட் பாசிபிலிட்டியே கிடையாது. ஒரு பக்தருடைய கருணை இருந்தா மட்டும்தான் நம்மளால அந்த மாதிரி ஒரு நிலையை அடைய முடியும். ஏன் நீங்க நம்ம கோயில்களுக்கு சென்றாலும் கூட அங்க நம்ம ஏதோ ஒன்று நம்ம நமக்கு வாங்கணும் இல்ல ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா அங்க ஒரு பக்தருடைய அவரோட நம்ம அசோசியேஷன் வச்சாதான் நமக்கு அதை பத்தி என்னன்னு முழுசா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை என்றால் நாம ஏதோ கண்ணால பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கிளம்பி வந்துடுவோம். ஸோ அப்போ அங்க என்ன மாதிரியான உதவி தேவை என்பது நாம கண்டிப்பா சொல்லணும் இல்லையா? அப்போ நமக்கு அந்த சப்போர்ட் பக்தர்கள் மூலியமாவே கிடைக்கும். ஆனா நாம என்ன பண்றோம், சொல்ல முடியாம நாம என்ன பண்ணோம், நானே ட்ரை பண்றேன்னு போறவங்க முழுசா கண்டிப்பா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதை சேவையின் போது இது நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். வி ஷுட் ஆல்வேஸ் ஒரு சேவை செய்யறோம்னா அதுக்கு முந்தைய அந்த அதாவது இதுக்கு முன்னாடி அந்த சேவை யார் செஞ்சிட்டு இருந்தாங்க அவர்களிடத்துல போனீங்கன்னாக்கா குயிக்கா உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். இந்த வாட்டி நாங்க ஸ்ரீரங்கம் யாத்திரை போகும்போது ஜெய் மகாலட்சுமி மாதாஜி அழகா மாலை எல்லாம் கொடுத்து இந்த டபுள் கோக்கறது எனக்கு தெரியவே தெரியாது அது எப்படின்ட்டு. அந்த 2 லைன் கோக்கறது அப்படின்னா 2 ஊசி இல்லையா? ஸோ அதையுமே 2 லைன் வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் 2 ஊசி ஒன்னா வச்சு ஒரு ஃப்ளவர் ரோஸை இன்சர்ட் பண்ணி இதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய முந்தைய பக்தர்களுடைய அவங்களுடைய அனுபவத்தை வச்சு நாம தெரிஞ்சுக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நமக்கு சுலபமா சொல்லி கொடுத்துருவாங்க. அதே நாம ஐயோ இது எப்படி 2த்தையும் போக்குறது, மத்தியில எப்படி ஒரு 2 ஒன்னாயிடும், இதெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒன்னொண்ணுமே நம்ம எந்த சேவையா இருந்தாலும் நமக்கு வழி நடத்துதல் இருந்தா சுலபமா அந்த சேவையை செய்திருவோம். வழி நடத்தல இல்லைனாக்கா நாம என்ன பண்ணுவோம், நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாம போயிடும். அதனால பக்குவம் நாமளே எடுத்துட்டு செய்யும் பொழுது பக்குவம் குறைவாகத்தான் இருக்கும். ஆனா அதே ஒருத்தருடைய வழி நடத்துதல்னு செய்யும் பொழுது ஃபாஸ்டா நம்மளால செய்து முடிக்கும். ஓகே, அதுல நம்ம ஈடுபட்டு ஏன்னா கான்பிடன்ஸ் இல்லையா, அதுதான் ஒரு பக்தருடைய அனுகிரகம் கூட. ஓகே, மேலும் பிரகச்சரிய ஒழுங்குமுறை விதிகளை ஒரு முறையாக பின்பற்றினாலும் கூட முழு மெய்ப்பொருளை அறிய முடியாது. அப்படின்னா நீங்க எந்த ஆஸ்டரிட்டி பண்ணாலும் கூட அதை புரிஞ்சுக்க முடியாது. ஒருவன் தூய பக்தனுக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதுவே முழு மெய்ப்பொருளை தோல்வியின்றி அறிந்து கொள்வதற்கு உதவுவாராம். ஜஸ்ட் சர்வ டிவோட்டி, அதுதான் நமக்கு பக்குவத்தை கொடுக்கும். எத்ரோத்மஸ்லோக குணானுவாதஹ பிரஸ்தூயதே கிராமிய கதா விகாதஹ நிஷேவமானோ அனுதினம் முழுகேஷா அஷார் மதிம் சதீம் யச்சதி வாசுதேவ. முழுகேஷா இல்லைங்க. ஓகே ஃபைன். இங்கே குறிப்பிடப்படும் தூய பக்தன் யாவர் அப்படின்னா யார் அந்த தூய பக்தர் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இல்லையா? ஸோ நமக்கெல்லாம் தூய பக்தர் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்தது நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? மேலும் இத்தனை பெரிய செயல்கள் செய்தவர்கள் தூய பக்தி பிளாட்ஃபார்ம்ல இருந்தால் மட்டும்தான் நமக்கு அதை செய்ய முடியுன்றதுமே நாம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும். நம்மளால ஒரு புக்கை எழுத முடியுமா? கண்டிப்பா முடியும். இத்தனை புஸ்தகங்களை எழுதினா அவர் எத்தனை புஸ்தகங்களை படிச்சிருப்பார், எவ்வாறு அவர் புரிந்து கொண்டிருப்பார் இல்லையா, அவருடைய குருவை எப்படி அவர் சார்ந்து இருந்திருப்பார். இதெல்லாம் அவ்வளவு சுலபமாக எழுதக்கூடிய விஷயங்களே கிடையாது. ஓகே, இன்றைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம் உட்காந்துட்டு இல்லையா, அதை படிக்கிறது கூட நாம நிறைய பேரை வருந்தி கூப்பிடணும். ஏன்னா அந்த புஸ்தகத்தினுடைய மகிமையே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் நாம.
சோ தூய பக்தர்களின் கூட்டத்தில் உலக விஷயங்களான அரசியல், சமூகவியல் பற்றிய கலந்துரையாடல் பற்றிய கேள்விக்கே இடமே கிடையாது இல்லையா? அந்த கூட்டத்துல இதெல்லாமே கேட்க மாட்டாங்க. தூய பக்தர்கள் கூட்டத்தில் முழுமுதற் கடவுளின் குணங்கள் இல்லையா, அவருடைய ரூபம், அவருடைய செயல்கள் இல்லையா, இதெல்லாம் தான் அவருடைய லீலைகளை பற்றி தான் அவங்க பேசுவாங்க. இல்லைன்னா நாம ஜபங்கள், அவரே முழு கவனத்துடன் போற்றி வளர்க்கப்படுகிறார். தூய பக்தர்களின் கூட்டத்தில் இவற்றை மரியாதையுடன் தொடர்ந்து கேட்பதினால் இல்லையா, சவணம் பண்றதுனால முழு மெய்ப்பொருளுடன் இணைய வேண்டும் என்று விரும்புவன் கூட அந்த எண்ணத்தை, அதாவது சாய்ஜ்ய முக்தியை கூட விட்டு கொடுத்துருவான். எப்ப பகவானுடைய புகழாரங்களை கேட்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி பக்தி யோகத்திற்கு மாறுவதற்கு அவனுக்கு வாய்ப்புகள் என்பது வழங்கப்படுகிறது. அந்த எண்ணத்தை கைவிட்டு படிப்படியாக வாசுதேவரின் தொண்டில் பற்றுடையவனாகி விடுகின்றான் இல்லையா? தூய பக்தர்களின் அடையாளம் என்னவென்று இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. தூய பக்தன் உலகியல் விஷயங்கள் ஆர்வம் இருக்காது இல்லையா? இந்த நியூஸ் சேனல்ல என்ன போகுது, அந்த நியூஸ் சேனல்ல என்ன போகுது, எங்க போர் நடக்கிறது, இதெல்லாம் நம்ம கண்டிப்பா வருத்தப்படக்கூடிய விஷயம்தான். அது யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம சொல்லி யாராவது கேட்க போறாங்களா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? நம்ம சொல்லி நம்ம வீட்டுல கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாம உலகத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்க போறது கிடையாது. அதனால நம்மளால் முடிஞ்சது என்னது? பகவானிடத்துல பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கலாம், அவ்வளவுதான். ஸோ பிரார்த்தனாஸ் வில் பி ஆல்வேஸ் ஹர்ட். அதனால பகவான் கண்டிப்பா அதுக்கு அருள் பாலிப்பார். அதனால முடிந்தவருக்கு ஒரு மாலை பண்றதோ இல்லை ஒரு பகவான்கிட்ட சேவிக்கிறதோ இல்லையா, இந்த மாதிரி உலக நடப்பு இப்போ ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறத பகவான் ஒருத்தர் தான் காப்பாற்றணும் என்பதை உணர்ந்து அவரிடத்துல வேண்டுது. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ அது செய்தாலும் பரவாயில்ல இல்லையா? அதை எடுத்துட்டு நாம உட்காந்துட்டு பிரஜல்பா பண்ணக்கூடாது இல்லையா? இந்த நியூஸ் சேனல்ல யாரை பத்தி குறை சொல்லியிருக்காங்க, அந்த நியூஸ் சேனல்ல யாரை பத்தி குறை சொல்லியிருக்காங்க, இந்த பக்கம் பிஜேபியா, அந்த பக்கம் காங்கிரஸா, இப்படி நம்ம போகவே கூடாது. ஓகே, தட்ஸ் நாட் ரைட். ஸோ அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய சுபாவமே அந்த எந்த டாபிக்கை பத்தி பேசுறோமோ அத்தகைய குணாதிசயங்களை நம்ம என்ன ஆகும், நம்ம கிட்ட மேன்மையாக குடிக்கொள்ள ஆரம்பிச்சிடும். அப்புறமா நாம என்ன பண்ணுவோம், அதை ஆன்மீகத்திலுமே எடுத்துட்டு நம்ம அதே ஸ்லாங்கை உபயோகப்படுத்த ஆரம்பிப்போம். அப்ப அதே மாதிரி பாஷையில நம்ம பேச ஆரம்பிச்சா நம்மளோட யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தனது பக்தர்கள் உலக விஷயங்களை பற்றி பேசக்கூடாது என்று கடுமையாக தடை வைத்து, அதனாலதான் நமக்கு டிவி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறதுக்கான காரணம் அர்த்தம். கிராமிய வார்த்தா, கிராமிய கதை இல்லையா, அந்த வார்த்தான்னாக்கா வார்த்தைகள். ஓகே, நான் அப்படின்னா தஹியே, நான் பேசாதீங்கோ அப்படின்னு சொல்றாரு. தஹா மீன்ஸ் பேசுதல் இல்லையா, சொல்லுதல். நான் மீன்ஸ் இல்லை, பேசக்கூடாது. உலக பொருள் பற்றிய செய்திகளை தேவையின்றி பேசக்கூடாது இல்லையா? எப்பவுமே 24 மணி நேரம் நியூஸ் சேனல் ஓடிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட உண்டு. ஒரு பக்தனின் வாழ்வில் இது அந்த வீட்டுல எப்பவுமே இறைச்சலாதான் இருக்கும். ஓகே, ஒரு பக்தனின் வாழ்வில் இது முக்கியமானதாகும். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணருக்கு தொண்டு செய்வதை விட ஒரு பக்தனுக்கு வேறு ஆசை என்பது இருத்தல் கூடாது. ஸோ இது ஐடியல் சுச்சுவேஷன். ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம, ஆனா இது ஒரு இதுதான் உண்மை, இதைதான் நம்ம பண்ணணும். ஆனா நம்ம எல்லாராலுமே அதை பண்ண முடியாதனால அட்லீஸ்ட் இறைவனை எண்ணுவதற்கான முதன்மை ஸ்தானத்தை கொடுத்து நாம நம்முடைய கடமைகளை அவரை மையமாக வைத்து நம்ம ஆற்றினால் என்றால் பக்குவமாவது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் இல்லையா? கிருஷ்ண பக்தி இயக்கம் மக்களை ஒரு நாளில் 24 மணி நேரமும் பகவானின் பெருமைகளில் ஈடுபட்டு சேவை செய்யவே துவக்கப்பட்டதாகும். ஸோ அதற்காக தான் இந்த இயக்கமே கொண்டு வரப்பட்டது. இம்மையத்தினை மாணவர்கள் கிருஷ்ண உணர்வை வளர்ப்பதில் அதிகாலை 5 மணி முதல் இல்லையா இரவு 10 மணி வரை ஈடுபடுகின்றனர். தேவையற்ற அரசியல், சமூகவியல், நடப்பு செய்திகள் பேசுவதற்கான வாய்ப்பு அவர்கள் இருக்கிறதே கிடையாது. இவையெல்லாம் தத்தமது பாதையில் செல்பவன. அதெல்லாம் நம்ம பேசலனாலும் நடந்துட்டுதான் இருக்கும். அதனால அதை பத்தி நாம அந்த டாபிக் மேல நம்ம போக வேண்டாம். மேலும் ஒரு பக்தனின் முழு கவனம் கிருஷ்ணருக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் தொண்டு செய்வதில் மட்டுமே இருக்கும். ஓகே, அகம் புரா பரதோ நாம ராஜ விமுக்த திருஷ்டா ஸ்ருத சங்க வந்தஹ ஆராதனம் பகவத தாமானோ மிருகோ பவம் மிருக சங்கா ததார்த்த. ஸோ இப்போ அவருடைய முந்தைய பிறவி கதையை சொல்றார் இல்லையா? ரொம்ப அழகா இந்த மொழிபெயர்ப்புல ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். எனது முந்தைய பிறப்பில் நான் பரத மன்னர் என்று அறியப்பட்டிருந்தேன். இப்ப நினைவுகள் அவருடைய மனசுல இருக்கிறத வெளியில சொல்றார். ஸோ இது நம்ம இதுலயுமே
லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ்லயுமே வந்து இன் கான்ஃபிடன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனா இதுல வந்து ஒரு சீனியர் டிவோட்டி கிட்ட நம்மளை பத்தி சொல்றது, ஓகே, அது வேற. ஆனா இந்த இடத்துல இங்க தன்னுடைய வாழ்க்கை வரலாறையே வந்து உதாரணமாக எடுத்துக்காட்டி சொல்லி ரகுகணனுக்கு வந்து அவர் வந்து அதாவது பக்தி தொண்டை பத்தி வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். ஸோ ஈவன் நம்ம எல்லாரும் கூட வந்து வேற இடத்துலையுமே படிச்சிருக்கோம் இல்லையா. ஃபர்ஸ்ட் கேண்டோல வந்து நாரத மகரிஷி தன்னுடைய வாழ்க்கை வரலாறையே வந்து எடுத்துரைக்கிறார். அது மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து ஏன் அதாமிலன் கூட அவன் செய்த தவறுகளை இறுதியில வந்து அவனுமே அதை ஃபீல் பண்றான் இல்லையா. அதன் பிறகு இறை தொண்டு ஆற்றி வந்து இறைவனுடைய திருவடிகளை அவன் சேர்ந்தான் என்று சொல்ல செகண்ட் சான்ஸ் இல்லையா. ஸோ அது மாதிரி பகவான் எல்லாருக்குமே கருணை புரியவர் தான். ஆனா அவரை நாம வந்து சேவிக்கணும் இல்லையா. ஸோ அந்த சேவிக்கக்கூடிய அந்த செயல் வந்து மிக மேன்மையானதாக இருக்க வேண்டும். அப்படின்னா நம்ம எப்படி எந்த பாவத்தை கொண்டு நம்ம செயல்படுறோம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாவம் இல்லாம செயல்படுறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. மேலும் வேதங்களை பற்றி எனது அறிவு இதற்கு துணை நின்றது இல்லையா. அதாவது அவர் பரத மகாராஜாவா இருந்து இல்லையா யக்னங்களை வளர்த்து அதுக்கு வேத உச்சாரணங்கள் எல்லாம் சொல்லி அங்கே பக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குட்டி மானையும் வளர்த்து போக போக மானின் மீது இருக்கக்கூடிய ஈடுபாடுகளை அபிவிருத்தி செய்து அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆன்மீக தொண்டை வந்து குறைச்சிட்டு இல்லையா. ஸோ மரணிக்கும் தருவாயில் அந்த மானையே வந்து எண்ணிக்கொண்டு மரணித்ததால் மீண்டும் அவர் வந்து ஒரு மான் பிறவி எடுத்து அதே அந்த குலகாசிரமத்துக்கிட்டேயே சுற்றி கொண்டு தன்னோட இனத்தோடு சேராமல் இல்லையா. ஸோ மேலும் வந்து அந்த மானுடைய உடலை விடுத்த பிறகு இப்போ ஜடபாரதராக தோன்றியிருக்கிறார் இல்லையா. ஸோ இப்போ அவருடைய அனுபவத்தை பத்தி தான் இந்த இடத்துல பேச போறார். மேலும் மன நிறைவினை வேதங்களிலிருந்து நான் புரிந்து கொண்ட நேர்முக மறைமுக அனுபவங்களினால், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ், டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இன்டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ், பௌதீக செயல்களிலிருந்து முற்றிலும் பற்றறுத்த நிலையினை எய்தியிருக்கிறேன். அப்படின்னா இந்த பௌதீகத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அவர் எப்பொழுதுமே அதாவது விடுதலை பெற்ற நிலையில் இருந்திருக்கிறார் என்பதை வந்து நாம் இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஆனால் எனது துரதிர்ஷ்டம் காரணமாக நான் ஒரு சிறிய மான்குட்டியினிடம் மிகுந்த பாசம் உடையவனாகிவிட்டேன். ஸோ ஆனால் எனது ஆன்மீக கடமைகளை நான் புறக்கணித்திருந்தேன் இல்லையா. ஸோ அவங்க என்ன கடமை செய்யணும், பக்தி தொண்டு இல்லை வந்து என்ன அச்சீவ் பண்ணணும் இல்லையா. ஸோ அது எல்லாமே வந்து முழுசா மறந்தாச்சு. அப்படின்னா ஒன்று ஆன்மீகம், ஒன்று தெய்வீகம், ஒன்று பௌதீகம். பௌதீகத்துல நம்முடைய மனசு எடுத்துட்டு போனோம்னா ஆன்மீகம் வந்து தானா குறைஞ்சிரும். ஒருவேளை ஆன்மீகத்தை குறைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா அதாவது ஏதோ ஒண்ணுத்துல நம்ம வந்து கண்டிப்பா ஈடுபட்டு இருக்கணும். ஒன்று ஆன்மீகம் இல்லைன்னு பௌதீகம். ஸோ பௌதீகத்துல ஈடுபட்டவங்க ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடைய முடியாது. ஸோ அதே மாதிரிதான் பரத மகாராஜாவும் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் மானாக அவதரித்தார். மீண்டும் வந்து மனிதனாக அங்கிரா ரிஷியுடைய மகனாக அவதரிக்கிறார். ஓகே. அங்கிரா ரிஷி கிடையாது, ரிஷி அந்த பரம்பரை. ஓகே. அங்கிரா பரம்பரையில வந்து ஒரு பிராமணருக்கு வந்து முதல் மனைவி, இரண்டாம் மனைவி, இவர் இரண்டாம் மனைவியினுடைய மகனாக பிறக்கிறார். அதாவது இன்னொரு பெண் குழந்தையும் கூட இல்லையா, படிச்சோம் நம்ம ஆல்ரெடி. ஸோ முதல் மனைவிக்கு எத்தனை பிள்ளைகள்? 9 பிள்ளைகள் இல்லையா. 9 பிள்ளைகள். அவங்க எல்லாருமே என்ன மாதிரியான செயல்கள் இருக்காங்க? அவங்க பலன் கருதும் செயல்கள்ல, வேத சாஸ்திரங்கள் எல்லாம் அவங்க எப்படி உபயோகப்படுத்துறாங்க? பலன் கருதும் செயல்கள். ஓகே. ஸோ மானின் மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக எனது அடுத்த பிறவியில் நான் வந்து மானின் உடலை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று. நோ டீவியேஷன் இல்லையா. ஸோ இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து கிளியரா இல்லைனாலும் நான் புக்ல இருந்து வாசிக்கிறேன். ஓகே, நீங்க பார்த்துக்கோங்க. இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும் சம்பவம் மிக முக்கியமானதாகும். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் வினா மகத் பாதோ ரஜோ விசேகம் முந்தைய ஸ்லோகத்துல சொல்லப்பட்டது. ஒருவன் தனது தூய பக்தரின் திருவடி தாமரையில் உள்ள தூசியை தனது தலையில் பூசிக்கொள்ளாமல் நிறைவு பெற முடியாது. ஒருவன் எப்போதும் தனது ஆன்மீக குருவின் கட்டளைகளை பின்பற்றி கொண்டிருந்தான் என்றால் அவன் கீழே விழுவது பற்றி கேள்விக்கே இடமில்லை. அப்படின்னா கீழே விழுவதுன்னா என்னன்னாக்கா அவனுடைய பக்தி தொண்டுல இருந்து அவன் என்னைக்குமே கீழே விழ மாட்டான். ஸோ அவருக்கு எல்லாமே வந்து அப்படியே மேன்மேலும் எடுத்து செல்வதற்கான அந்த மார்க்கம் வந்து கிடைக்க பெறும். ஸோ அதை பத்தி அவன் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. அவரது இடத்தை பிரித்து விட வேண்டும் என்ற பேராசை மூடச்சிட பரம்பரை வழியாக கீழே விழுவான். யஷ பிரசாதா பகவத் பிரசாதம் இல்லையா.
எஷ்ய பிரசாதான் நாகதி குதோபி. அதாவது நமக்கு கிருபை வந்து நம்முடைய குருவிடத்திலிருந்து நமக்கு அந்த கிருபை கிடைச்சி விட்டா பகவானுடைய கிருபையும் தானாக கிடைக்கும். ஒருவேளை வந்து நாம குருவிற்கான தட்சணை, அதாவது தட்சிணை என்றதை விட நம்ம அவருக்கு தொண்டு பண்ணணும் இல்லையா, அதை நாம செய்யாமல் போனால் கண்டிப்பாக நாம் என்ன ஆகும், தண்டனை என்பதை அனுபவிக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அதுக்கு, அதாவது திருவடி தாமரைகளில், அதாவது குருவினுடைய திருவடி தாமரைகளில் நாம் அவருக்கு தொண்டு செய்யறது, சேவகம் புரியறது. ஓகே, ஸோ அது செய்யலைன்னா நாம் கண்டிப்பா கீழே விடுவோம். மேலும் அவன் நிச்சயமாக பக்தி தொண்டின் மிக கடுமையான வாழ்வில் இருந்த போதிலும் வரத மகாராஜா ஒரு மானின் மீது அதிக பற்றுடையவரான ஆன பொழுது ஒரு ஆன்மீக குருவை அவர் கலந்தாலோசிக்கவில்லை. இதனை தொடர்ந்து அவர் மான் மீது அதிக பற்றுடையவராகி ஆன்மீக நியமங்களை எல்லாம் மறந்ததினால் வந்து கீழே விழுந்தார் இல்லையா. ஸோ இதை நம்ம நல்லாவே படிச்சிருப்போம். 5வது கேண்டோலே தான் இப்பதான் படிச்சோம் நம்ம. நாம் நிறைய விளக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இறைவன் எஷ்ய பிரசாதா பகவத் பிரசாதம், அதாவது நம்ம குருவினுடைய அருளை பெற்றால் இறைவனுடைய அருளை வந்து கண்டிப்பாக பெற முடியும். ஓகே, ஸோ அந்த கான்செப்டை வந்து நாம குருவிடத்துல நாம நம்முடைய சமர்ப்பணத்தை வந்து தெரிவிக்கிறோம். ஓகே, சமாம் ஸ்மிருதிர் மிருகதேக அபிவீரஹ கிருஷ்ணார்ச்சன பிரபாவனோ ஜஹாதி அதோ அகம் ஜனசங்காத சங்கோ விஷங்கமானோ அபிவிருத்தராமி. எனது அன்பிற்குரிய வீர மன்னனே, ரகுகணனை பத்தி சொல்றார் ஜடபாரதர். பகவானுக்கு நான் முன்பு செய்த சீரிய தொண்டின் காரணம், அதாவது பாரத மகாராஷ்டிரா இருந்தப்போ பிஃபோர் அந்த மான் வரதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப அவருடைய செயல்கள்ல வந்து பக்குவத்தை வந்து பெற்றிருந்தார். ஒரு மானின் உடலில் இருந்த போதிலும் இல்லையா, நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து மானாக பிறக்கணுன்ற அந்த நிலைக்கு தள்ளப்பட்ட போதிலும் கூட எனது கடந்த கால வாழ்க்கையில் நான் நடந்த அனைத்தையும் என்னால் நினைவில் கூற முடியும். இந்த ஸ்பெஷல் மர்சி வந்து பகவானால வந்து வழங்கப்படுறது. ஓகே, ஸோ அவருக்கு இதே மாதிரிதான் நம்ம யாரு நாரத மகர்ஷி கூட இல்லையா, ரெண்டு பேருடைய பாஸ்ட் டைம்ஸ் தான் நம்ம ரொம்ப, அதான் அவங்களுடைய 3 பிறவிகளை வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய பாக்கியம் வந்து இந்த பாகவதத்தின் மூலியமா தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா. நான் எப்போதும் என்னை சாதாரண மனிதர்களின் தொடர்பில் இருந்து தனித்தே வைத்திருந்தேன் இல்லையா. அந்த மான்குட்டியாக இருந்த பொழுது கூட அங்கே ரிஷிமுனிகள் செய்த யக்னங்கள் அந்த ஒரு பக்கத்துல தான் போய் வந்து நின்றுட்டு இருந்ததை வழிய மான் கூட்டத்தோடு அது இணைந்திருக்கவில்லை. ஸோ அவர்களது சீர்குலைந்த உலக தொடர்புக்கு அஞ்சினான் என பயம் பிரஜல்பா இல்லையா. ஸோ எதெல்லாம் வந்து எக்ஸ்சேஞ்சஸ் இல்லையோ அந்த குணாதிசயங்கள் அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். அதனால நான் பிறர் கவனிக்காத வண்ணம் அங்கும் இங்கும் வந்து அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்றார். பகவத்கீதை சொல்பம் அபியச தர்மஷி இல்லையா, கொஞ்சமா நம்ம செய்யக்கூடிய நற்காரியம் நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கும் இல்லையா. அதனால நாம எதையுமே வந்து பக்தி பாவத்தோட இறைவனுக்காக ஆற்றக்கூடியதை வந்து நாம அவ்வாறே நாம் எடுத்து செயல்படும். மேலும் மனித வாழ்விலிருந்து மிருக வாழ்வுக்கு செல்வது நிச்சயம். ஒருவேளை நாம அதை ஃபாலோ பண்ணலன்னா நம்ம வந்து கீழே வந்து விழுந்து மீண்டும் வந்து இன்னும் 84 லட்சம் விதமான நிலைகளை வந்து நாம கடந்துதான் மனித வாழ்க்கைக்கு வர முடியும். ஓகே, அதனால கிடைத்தற்கரிய பிறவி மாநில பிறவி கிடைச்சிருக்கு. ஸோ அதனால நாம நன்று செய்ய வேண்டும் எப்பொழுதுமே. அந்த நன்றையுமே வந்து இன்றே செய்ய வேண்டும். இன்றைய பொழுதுன்றதை விட இப்பொழுதே செய்ய வேண்டும் இல்லையா. ஸோ அந்த ஒரு பாவத்தை கொண்டு நாம நம்முடைய செயல்களை நடத்தணும். ஆயினும் பரதமரன் போன்ற சிறந்த பக்தர்கள் பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டானது ஒரு நாளும் வீணாக போறதே கிடையாது. நீங்க செய்த சிறிய பக்தி தொண்டு கூட எப்பவுமே வந்து அதாவது அந்த பயட்டி அக்கௌண்ட் சொல்லுவாங்க, புண்ணியமான அக்கௌண்ட்ல வந்து பகவான் வந்து சேர்த்து வச்சிருப்பார். ஓகே, இது எம் வாபி ஸ்மரன் பாவம் எத் தியாஜி அந்தே கலவரம் தம் நியம கவுந்தேயா. கரெக்ட்னா? ஸோ தட் மரண வேளையில் இயற்கை விதியினால் மனம் ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றிய நினைவிலேயே ஆழ்ந்திருக்கும். ஸோ
அப்படி ஒருவனை இது ஒருவனை மிருக வாழ்க்கைக்கு இட்டு செல்லலாம். ஆனாலும் என்றாலும் ஒரு பக்தனுக்கு இதனால் ஒன்றும் இழப்பு கிடையாது. மேலும் பரத மகாராஜா ஒரு மானின் உடலை பெற்றிருந்த போதிலும் அவர் தனது நிலையை மறந்து விடவில்லை இல்லையா? சோ இதனால் அவர் மானின் உடலிலிருந்து இருந்து கொண்டு தனது வீழ்ச்சிக்கான காரணத்தை மிகுந்த கவனத்துடன் அவர் நினைவு கொண்டார். அதனால எந்த கூட்டத்தோடையுமே அவர் சேரல. இதன் விளைவாக அவருக்கு ஒரு தூய அந்தனர் குடும்பத்தில் பிறக்கும் இல்லையா? அங்கிரசா அந்த குடும்பத்துல ஒரு அந்தனருக்கு மகனாக பிறப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. எனவே அவர் பகவானுக்கு செய்த தொண்டு வீணாகவில்லை. சோ எந்த தொண்டு செய்தாலும் இறைவனுக்கு ஆற்றியது எப்பொழுதுமே வீணாக போவது கிடையாது. தஸ்மா நரோ அசுசங்க சுசங்க ஜாத ஞானாசிசேன வைஹ விக்ருண்ய மோக ஹரிம் தத் இஹா ஆதனம் சதாரு ததா ஸ்ருதாயாப்யம் வக்த சம்ஸ்ருதிவா சுதிர்யாதி அதிபராம் அங்கவ. இப்போ மேன்மை மிக்க சிறந்த பக்தர்களும் கொள்ளும் தொடர்பின் மூலம் அனைவரும் ஞானத்தின் நிறைவை பெறலாம். இன்னும் இங்க டிவோட்டி அசோசியேஷன் எக்ஸாம்பிள் சொல்லுங்க, யாரெல்லாம் அந்த மாதிரி மேன்மை விட்டுறார்கள். ஒரு பெரிய துருவன் ஒரு பெரிய மாதாஜி பிரகலாத் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரகலாத் மகாராஜ் யார் அடூரை கூறியது? நாரதர் மாதாஜி, மிருகாதி மாதாஜி, மிருகாதி இவரு வால்மீகி மாதாஜி, ரத்னாகர். துருவன் கூட அப்படி நாரதனுடைய இதனாலதான் வருது. தலைவராக ராஜாவானாரு. குருவா பைத நாரத மகரிஷி. சித்ரகேது 2 இல்லையா? ஒண்ணு ஃபர்ஸ்ட் அங்கிரா ரிஷி வராரு. அவர் அங்கிரா ரிஷி ஒரு எலிவேட்டட் சோல் நம்ம கிட்ட வராங்கனாக்கா நம்ம வாழ்க்கையில நம்ம பௌதீகத்தை முடித்து எது நித்தியமான வாழ்வோ அதை கொண்டு தேர்ந்தெடுக்கிறதுக்கு தான் அவங்க நம்ம வீடு தேடி வருவாங்க. அந்த வாய்ப்பை நாம கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். ஆனா நாரத மகரிஷி வந்தப்போ நாரத மகர்ஷி அங்கிரா ரிஷி வந்தப்போ சித்திரகேது மனதில் இருந்த அனைத்தையுமே கொட்டி தீர்த்தாச்சு இல்லையா? தனக்கு பிள்ளை இல்லையே, இத்தனை ராணிகள் 10,000 கோடி நினைக்கிறேன் இல்லையா மனைவிமார்கள். அத்தனை மனைவிமார்கள் ஒரே ஒரு மனைவி இடத்துல கூட அவருக்கு குழந்தை பிராப்தம் என்பது கிடைக்கல. சோ அப்படி அவர் அதற்காக வருத்தப்பட்டு இருக்காரு. எதற்காக வருத்தப்படுகிறீர்கள் என்ற கொஸ்டின் எல்லாமே நல்ல முறையில நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எதற்கு அழணும் இல்லையா? மனதளவில் அவர் மகன் இல்லையே என்ற ஏக்கம் நிறையவே வச்சிருந்தார் ஆக்சுவலி. சோ அந்த பாவத்தினால அவர் என்ன பண்ணார், இவருக்கு என்ன நம்ம ஞானத்தை கொடுத்தாலுமே அவர் ஏத்துக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கீரா ரிஷி என்ன பண்றார், சோ உனக்கு ஒரு கண்டிப்பா பிள்ளை பிறப்பான், உன்னுடைய ஆனந்தருக்கும் அவனே காரணம், உன்னுடைய சோகத்திற்கும் அவனே காரணம் என்று சொல்லி, ஏன்னா அவருடைய வாழ்க்கையில பிள்ளை வரம் கிடையாது, இருந்தாலும் அந்த இடத்துல டெம்பரரியா ஒரு சோலை என்ன ஆகுறது, மகனாக பிறக்க வேண்டிய அந்த ஒரு இதுக்கு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறது. சோ இப்போ மகனாக பிறந்த பிறகு அந்த ராணிகளே என்ன பண்றாங்க, பிற ராணிகள் எல்லாமே அவங்கள எல்லாருமே ஒரு உதாசீனம் பண்ணிடுறாங்க. அதுதான் அவர் இது தவறு இல்லையா? சோ இந்த மனைவியோடைய பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்துடுறாங்க இல்லையா? விஷத்தை கொடுத்த பிறகு அவங்க அந்த பையன் மரணித்து விடுகிறான். சோ அப்ப அதுக்காக அப்படி விழுந்து அவருடைய மனைவியை காட்டிலும் இவர் விழுந்து அழும் பொழுது அந்த இடத்துல அங்கீரா ரிஷியோட நாரத மகரிஷியும் வர்றார் இல்லையா? நாரத மகரிஷி போதிக்கிறார். அதன் பிறகு சித்திரகேது மன்னர் தெளிவடைகிறாங்க. அதன் பிறகு உடல் தகனத்தை சேர்ந்து ரிச்சுவல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, வானப்பிரஸ்த நிலையாக அவர் என்ன பண்றார், காட்டை நோக்கி சென்று விடுகிறார் இல்லையா? தவ வாழ்க்கைக்காக அங்கே பகவான் மீது பக்தி கொண்டு அங்கே எத்தனாவது 7வது நாள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு இல்லையா? 7வது நாள் தரிசனத்தை பெறுவனி அப்படின்னு சொல்லிட்டு நாரத மகரிஷி சொல்லியிருப்பார். அவ்வாறே சங்கர்ஷ்ண ஸ்வரூபத்துல பகவானுடைய தரிசனத்தை பெறுகிறார் அஜாமலன். சோ அதனால அஜாமலன் இது இவர் சித்ரகேது சாரி, எல்லாம் நிறைய ஸ்டோரி சொல்லும், அதெல்லாமே வார்த்தைகள் மறந்தது பேரு. சோ சித்திரகேது மன்னர் இல்லையா? சோ
அதனால நம்ம வந்து ஒரு குருனுடைய அனுகிரகம் கிடைக்கும் போது அதை வந்து நாம கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கணும். நம்ம வீட்டுக்கு தேடியே வந்து ஏதாவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நமக்கு ஞானத்தை போதிக்கிறாருன்னா அதை நம்ம கேட்டுக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸ்ரவணம் கீர்த்தனம் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸ்ரவணம் வந்து என்னது? இந்த மாதிரி கிளாஸஸை கேட்கறது. கீர்த்தனம் வந்து நாம ஜபங்கள் நினைவில் கொண்டு ஸ்மரணம் கொண்டு செய்யறது இல்லையா? இவ்வாறு ஒருவன் செயலாற்றி இருக்கும் தனது கிருஷ்ண உணர்வை மீண்டும் வந்து அவனால் புதுப்பித்துக் கொள்ள முடியும். மேலும் கிருஷ்ண உணர்வினை வளர்ப்பதில் ஈடுபாடு கொள்வதன் மூலம் இல்வாழ்க்கையை வீடு பெறு பெற்று முழுமுதல் கடவுளை வந்து அடையலாம் இல்லையா? உலக பிணியிலிருந்து விடுதலை பெற வேண்டுமாயின் அப்படின்னா இந்த பௌதிக உலக பிணியிலிருந்து நாம் எல்லாரும் விடுதலை பெறணும்னா மக்கட்துறை, அதாவது அசத் சங்கத்தை நாம தியாகம் செய்யணும், சாது சங்கத்தோட நாம் இணையணும். அதுதான் வந்து இந்த இடத்துல கொடுத்திருக்கக்கூடிய நமக்கு பொறுப்பு. ஓகே, இது பற்றி எதிர்மறை வழிமுறைகள், அதாவது டைரக்ட் இல்லையா, ஆப்போசிட். ஸோ நான் இது செய்யறேன்னா அடுத்த ஆப்போசிட் இந்த மாதிரி இங்கே கூறப்பட்டுள்ள பக்தருடன் கொள்ளும் தொடர்பு மூலம் ஒருவன் தனக்குள் உறங்கி கொண்டிருக்கும் கிருஷ்ண உணர்வை வந்து எழுப்ப முடியும் இல்லையா? ஒரு பக்தருடைய கருணையால தான் நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து மேன்மை. நாம் எல்லாரும் யாருடைய கருணையால நம்ம வந்து மேன்மை விட்டுருக்கோம்? குரு மகாராஜ். மேலும் வந்து அவருடைய கைடன்ஸ்ல வந்து செயல்பட்ட என்என்டி பிரபுஜி இல்லையா? நாமனிஷ்ட பிரபுஜியால தான் நாம வந்து குரு மகாராஜையே நம்ம அடைஞ்சோம் இல்லையா? சோ அவரு கருணை புரிந்தார், அவருடைய கருணை நமக்கு புரிந்ததால நாம் எல்லாரும் இந்த பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்துருக்கோம். சோ நம்ம எல்லாருமே நன்றிகள் யாருக்கு சொல்லணும்? நாமனிஷ்ட தாஸ் பிரபுஜிக்கு தான். ஓகே, பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் தனக்கு உறங்கிக் கொண்டிருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்த்துக் கொள்ளலாம். கிருஷ்ண பக்தி இயக்கம் இச்சந்தர்ப்பத்தினை அனைவருக்குமே கொடுக்கிறது. யாருக்குமே வந்து பேதபாவமே கிடையாது. இப்படிப்பட்ட குவாலிஃபிகேஷன் இருந்தாதான் உனக்கு வந்து என்ட்ரி அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. உனக்கு மனசுல பகவானுக்கு தொண்டு புரியணும்ன்ற அந்த இது இருக்கா, அது போறோம். கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெற தீவிரமாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும் நாம வந்து புகலிடம் கொடுக்கிறோன்ட்டு இங்க யார் சொல்றது? ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார் இல்லையா? நாங்கள் அவர்களுக்கு தங்கும் உணவு இதெல்லாமே அளிப்பதினால் அவர்கள் கிருஷ்ண உணர்வினை அமைதியாக வளர்த்து அதன் வழியே இப்பிறப்பிலேயே வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடையக்கூடியவர்கள் ஆகின்றனர். ஸோ அதாவது கோயில்ல வந்து இருந்து செய்யக்கூடிய அதாவது சேவைகள் இல்லையா, அந்த ஒரு இதுல ஆங்கிள் தான் சொல்றாரு ஸ்ரீல பிரபுபாதர். ஸோ யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு தேவைப்படுறதோ, இப்போ எப்படி நம்ம சிங்காரம் செல்வம் பிரபு போயிருக்கார் இல்லையா? ஸோ அவருமே வந்து இப்போ பூஜாரி சேவை செஞ்சுட்டு இருக்கார். மிக விரைவில் அவருக்கு வந்து அந்த செகண்ட் இனிஷியேஷன் இதெல்லாமே நடக்கும். ஓகே, ஸோ அப்போ இன்னும் ஃபுல் ஃபிளெட்ஜா வந்து காயத்ரி மந்திரத்தை வந்து செகண்ட் இனிஷியேஷன் போது குரு மகாராஜ் கொடுப்பார். அந்த தீட்சையை பெற்று அவர் வந்து மேலும் மேலும் வந்து சிறந்த முறையில வந்து தொண்டுவ செய்யறதுக்கு வந்து பகவானுடைய கிருபையும் குரு பரம்பரானுடைய கிருபையும் வைஷ்ணவர்களுடைய கிருபையுமே அவர் பெறுவார். ஓகே, ஸோ அந்த ஒரு பாக்கியம். ஸோ இந்த மாதிரி சேவையில வந்து அமைதியான முறையில வந்து செயல்படுறவங்களுக்கு வந்து வீடு பேர் என்பது 100% வந்து கிடைக்கக்கூடியது தான். தட் இஸ் பர்ச்சேஸ்டு ஆல்ரெடி. ஓகே, ஸோ வீடு பேர் என்பது பகவான் வந்து யாருக்குமே வேணாலும் கொடுத்துருவார். ஆனா பகவானையே விலைக்கு வாங்குறது மட்டும்தான் அவர் வந்து யோசிப்பார். ஓகே, ஸோ இது மாதிரி நாம் எல்லாரும் கூட எந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அந்த வாய்ப்புகளை கொண்டு நாம செயல்படணும். எஸ்பெஷலி இன்னைக்கு நீங்க எல்லாரும் 10 மணிக்கு நீங்க யூ ஆர் ஹேவிங் த ப்ரோக்ராம் இல்லையா? லலிதா கண்ணன் மாதாஜி லீட் பண்ணி செய்யறாங்க. ஸோ ஒன் மோர் திங், நான் இந்த சந்தர்ப்பத்துல இந்த மாதிரி ஒத்த கருத்து இருக்கக்கூடிய விஷயத்த உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் சேவையில வந்து தீவிரமா செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் அப்படியே கண்டினியூ பண்ணி எந்த சேவை கொடுத்தாலும் செய்யக்கூடிய அந்த ஒரு பிசிக்கலி முடியக்கூடிய சேவை தான் கொடுப்போம். அந்த சேவையை வந்து அப்படியே தீவிரமா எடுத்துட்டு போகணும்னு உங்க எல்லார்கிட்டையுமே இந்த ஃபோரம்ல கேட்டுக்கிறேன். சேவை வந்து நான் இந்த சேவை தான் செய்வேன், அந்த சேவை வேணும்னு வந்து ஸ்பெசிஃபிக்கா கேட்கறவங்க வந்து கண்டிப்பா அதற்கான இடம் வந்து நம்ம இனிமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்ன்ற அந்த தீர்மானம் வந்து வந்தாச்சு. ஸோ ஏன்னா இத்தனை ஆண்டுகள் வந்து சேவை பண்ணிட்டு இருந்து கூட பக்குவம் பெறாதவங்களை வச்சு நம்ம வந்து சேவை பண்ணோம்னா இந்த சேவை வந்து முன்னுக்கே வரல. அதுதான் நான் பாக்குறேன். பக்குவமா சேவை செய்திருக்கவங்களுடைய சேவையுமே வந்து இதுல வந்து அடிபட்டு போய் விடுகிறது. ஓகே, எந்த சேவையா இருந்தாலும் எடுத்துன்னு செய்யணும். ஓகே, இதுதான் நான் செய்வேன் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறது வந்து சேவைக்காக தான் நாமளே தவிர நமக்காக சேவை கண்டிப்பாக கிடையாது. ஓகே, வி ஷுட் ஆல்வேஸ் டேக், அதாவது தொண்டு என்ன கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கணும். இஃப் யூ ஆர் டிஸ்கிரிமினேட்டிங் த சேவா, ஐ வாண்ட் ஒன்லி திஸ் சேவா, ஐ வாண்ட் தட் சேவா,
அப்படின்னு செய்யக்கூடியது வந்து அப்போ நம்ம வந்து வி ஆர் நாட் அட் ஆல் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் சேவா. தட்ஸ் இட். நமக்கு எப்படி ஃபீசிபிலிட்டி வச்சு நம்ம வந்து சேவை பண்றோமோ அப்படிப்பட்ட ஆட்டிடியூட் இருந்தாக்கா நம்ம சேவையில முன்னுக்கே போக முடியாது. அது என்ன ஆகுதுன்னா மற்ற சேவைகளையுமே அது வந்து இம்பேக்ட் ஆகுது. தட்ஸ் வாட். இப்போ என்னன்னா ஐ திங்க் மோகன்தாஸ் பிரபுஜி வந்து ஒரு பிளான், ஐ திங்க் ஐ டோல்ட் ஹிம் டு புட் த பிளான். ரொம்ப சீரியஸா. ஏன்னா மீட்டிங்ஸ் வச்சாலும் எல்லாரும் பர்ஃபெக்டா வர்றது கிடையாது. சரி, அங்க வந்து நாம வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து கதை பேச போறது கிடையாது. மீட்டிங் வைக்கிறதே எதுக்கு? செயல்படுறதுக்கு தான், இல்லையா? எமர்ஜென்சி மீட்டிங் வர முடியாதவங்க முன்னாடியே அப்டேட் பண்ணா தட் இஸ் அக்செப்டட். ஆனா மீட்டிங் தெரிஞ்சும் கூட மீட்டிங் வராம இருக்கிறது வந்து தட் இஸ் நாட் அட் ஆல் அக்செப்டட் ஆக்சுவலி. அப்ப அது அவங்களுடைய சீரியஸ்னஸ், சேவையில அவங்களுடைய சீரியஸ்னஸ் வந்து ரொம்பவுமே இல்லைன்றத வந்து ரொம்ப கிளியரா நமக்கு தெரிய வருது. ஸோ அப்படி நம்ம சேவை வந்து அப்படிப்பட்ட சேவை கண்டிப்பா முன்னுக்கு வரவே வருது. அதனால ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஆகணுன்ற ஒரு இது. ஸோ மோஸ்ட்லி இந்த 1 or 2 daysல வந்து யாரெல்லாம் சேவை நல்லா பண்றாங்களோ அவங்க வந்து கண்டினியூவா சேவை பண்ணட்டும். சேவை பண்ண முடியாது, எனக்கு இந்த சேவை தான் வேணும், நான் அந்த சேவை தான் பண்ணுவேன், பிசிக்கலி முடிஞ்சா கூட, இல்லையா, அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா சேவையே கிடையாது. ஏன்னா அதனால என்ன ஆகுதுனாக்கா நல்லா செய்து கொண்டிருக்க சேவையுமே வந்து பாதிப்புக்கு வருது. ஸோ இருக்கிறதுமே நம்ம விட்டுற முடியாது. எத்தனையோ, அதாவது ஆயிரமான பக்தர்கள் வந்து நம்ம இதுல வந்து தமிழ்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா நம்மளால ஒரு 200 பக்தர்களை கூட வந்து அதாவது பிடிச்சி வைக்க முடியல. இது எதனாலனாக்கா பிகாஸ் ஆஃப் ஆல் த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தான், இல்லையா? ஸோ இன்னொன்று வந்து எல்லாரும் ஒரு முகத்தோட வந்து செயல்படணும். ஸோ ஒரே ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ சேவை, இறைவன் தொண்டு என்ற அந்த ஃபோக்கஸ் இருக்கணும். அப்படிப்பட்ட மனப்பான்மை இருக்கிறவங்க மட்டும்தான் சேவைக்கு வந்து வரவேற்கிறோம். ஸோ இல்லை எனக்கு இந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கணும், நான் வந்து இந்த தனித்து காணப்படணும், என்னுடைய சேவை மகத்துவம் என்று அனைவரும் புகழ வேண்டும், இல்லையா, இப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கு. அதை நான் வெளியில சொல்றதுக்கு நான் விருப்பப்படலை. ஸோ ஆனா இந்த செயல்கள் எல்லாம் இருக்கிறதுனாலதான் ஒரு புறம் நல்ல சேவை செய்யக்கூடியவங்களுமே இருக்காங்க, எதையுமே கொடுத்தாலும் எடுத்துன்னு செய்யக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க, அவங்களுடைய சேவையுமே மகத்துவம் இல்லாம போயிடுறது. ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு see that. இந்த வைப்ரேஷனே எனக்கு தேவையே கிடையாது. ஓகே, ஸோ அதனால லெட் அஸ் ஹேவ் எ மீட்டிங். வந்து கண்டிப்பா நான் 11 மணிக்கு வருவேன். நான் மீட்டிங்கு டீச்சர்ஸ் அட்மின்ஸ் யாரெல்லாம் வந்து அந்த 10 மணி ப்ரோக்ராம் அட்டன் பண்றீங்களோ அவங்க மட்டும் அங்க இருக்கலாம். பக்தர்கள் யாராவது புதுசா இருக்கிறவங்க நான் வந்து சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்கா நீங்களும் இருக்கலாம். ஓகே, உங்களுக்கும் சேவை வழங்கப்படும். அது நான் இந்த சேவை தான் பண்ணுவேன் அப்படின்றவங்க வந்து கண்டிப்பா நீங்க சேவையிலிருந்து விலகி வெறுமனே கிளாஸஸ் அட்டன் பண்ணி பகவான் உங்களுக்கு வந்து பிற்காலத்துல சேவை வழங்கட்டும்ன்ற பிரார்த்தனைகளை நாங்க வைக்கிறோம். ஸோ வி வாண்ட் டு கீப் ஃபுல் ஸ்டாப் ஃபார் திஸ். ஐ டோன்ட் வாண்ட், அது யாரனா இருக்கட்டும். ஸோ வி ஹாவ் டு கிரியேட் இன் எ வெரி. ஸோ இப்போ மலையாளம் டீம் இப்படி பண்றதுனால தான் அவங்க இவ்வளோ வந்து உன்னதமா போயின்னு இருக்கு மலையாளம் டீம். அதை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. மாதாஜி கிளியரா சொல்லிடுறாங்களாம், மாதாஜி கிளியரா கம்யூனிகேட் பண்ணிடுறாங்க, நீ சேவை மட்டும் பண்ற மாதிரி தான் செய், சேவை பண்ணலையா லிசன் த கிளாஸ், அவ்வளவுதான். உங்களை யாரும் போன்னு சொல்ல போறதில்ல. அட்டெண்ட் த கிளாஸ், லிசன் த கிளாஸ் போறோம். ஸோ உங்களுக்கு எந்த விதத்துலயாவது உங்களுக்கு அந்த சிரவணம் இருக்கு, சிரவணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ ஐ டோன்ட் வாண்ட் டு see all this. ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும் இனிமே. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, இப்ப 18 days படிக்கிறாங்கல்ல மாதாஜி, அவங்க இந்த பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மாதாஜி. பட் இது உங்க லிங்க், நம்ம லிங்க் கொடுத்துடலாமா மாதாஜி? போட்டுடலாமா? சொல்லிட்டேன் மாதாஜி. பட் அவங்க கேக்குறாங்க, என்ன சொல்றாங்க? கண்டிப்பா சொல்லணும். பாகவதம் கிளாஸ், அதுவும் ஷார்ட் பாகவதம் கிளாஸ் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க இப்போ, இல்லையா? ஃபர்ஸ்ட் கேண்டோல தான் இருக்கீங்க, இல்லையா? சோ அது இன்னும் அங்க கேட்டுட்டு இப்ப இதையும் கண்டினியூ பண்ணாங்கன்னா பிற்காலத்துல அவங்களுக்கு வந்து நல்ல உதவும். அதனால வந்து we have to tell. நான் இதுதான் நான் நிறைய வாட்டி சொல்வேன், 6 AM கிளாஸ்ல மட்டும் 18 days முடியும் போது சொல்லுங்க. ஏன்னா அங்க இங்கேயும் வரமாட்டாங்க, அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். அதனால வந்து 6 AM கிளாஸை தவிர்த்து மிச்சம் எந்த கிளாஸ்ல வேணாலும் நீங்க வந்து கண்டிப்பா சொல்லலாம். 6 AM கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு 5:30 மணில இருந்து அட்டன் பண்றது கூட நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, ஸோ அவங்க ஆனா ஸ்லோகங்கள் வாசிக்கிறாங்கன்றது சொல்றாங்க. ஸோ அதனால 6 AM கிளாஸை மட்டும் தவிர்த்து 18 daysல மிச்சம் எல்லா கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்குமே பாகவதம் கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க. இட்ஸ் பியூரிஃபிகேஷன். சொல்லியாச்சு மாதாஜி, சொல்லிட்டு மாதாஜி. ஏன்னா அந்த அட்மினி சொன்னாங்க, நீங்க மாதாஜி கிட்ட கேட்டு சொல்லுங்க மாதாஜி. நாங்க அதான் கேட்டேன். சிரவணம் பண்றதுக்கு நோ ப்ராப்ளம்.
ஸ்ரவணம் வந்து இது ஓகே ஜெனரல் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து அட்டன் பண்ணலாம். ஒன்லி ஒரு பக்தி வைபவ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் தான் நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இன்னும் பேஸ் லெவல்ல இருக்காங்க. அவங்க அந்த பக்தி வைபவ் வந்து உட்கார்ந்து அவங்களுக்கு புரியாது. அவங்க அது வந்து படிப்படியா. லெவல் 3 அப்படி போன பிறகு லெவல் 2 முடிச்ச பிறகு போங்க சொல்லியாச்சு யூ ஆர் வெரி சீரியஸ் இன் சேவா, ப்ளீஸ் அட்டெண்ட். அவ்வளவுதான். சோ கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு சேவை மகத்துவம் எனக்கு வேண்டாம், நான் வெறும் சிரவணம் பண்ணிக்கிறேன்னா ஆராம சிரவணம் பண்ணி. ஓகே, nobody is going to stop. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचार्य हरिदास ठाकुर